மாதாஜி. எஸ் பிரபுஜி. முத்துராமலிங்க உங்களோட பேர் இருக்கு பிரபுஜி. உங்க பேர் நம்பர்லாம் கரெக்டா இருக்கு. எல்லாரோட இருக்கு. ஜெயஸ்ரீ மாதா அது பிரபுஜி. ஜெயஸ்ரீ மாதாஜினா பிரபுஜி வரார் அந்த பேர்ல, அவங்க பொண்ணு பேர்ல. சாந்தினி மாதாஜி இருக்கு. சோமராஜ் குமார், ஐ திங்க் சோமராஜ் குமார் பிரபுஜியோட இல்லைன்னு நினைக்கிறேன். சோமராஜ் குமார் பிரபுஜி, உங்க நம்பர் போடுறீங்களா சாட்ல? இல்ல வாயால சொன்னாலும் பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, போடலன்னு என்ன பண்ண முடியும். நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணீங்கன்னா. எஸ் பிரபுஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அந்த மியூட் பட்டன் இது இருக்கு பாருங்க, ஒரு மைக் மாதிரி இருக்கு பாருங்க, அது ஒண்ணு அமுத்துங்க. அப்ப அது ஓபன் ஆயிடும், நீங்க பேசலாம். அப்போ எங்க இருக்காங்க, போயிட்டாங்க. சோமராஜ் பிரபுஜி. ராஜதுரை நம்பர் நம்பர் கொடுங்க. அனுப்பிச்சுட்டேன் மாதாஜி. அனுப்பிருக்கடா சாட்ல? ஓகே, இப்போ ராஜதுரை வந்துடுது. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. இனிமே கஷ்டப்படுத்த மாட்டோம். இனிமே இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சிடணும். இது வாட்ஸ்அப்ல இருக்கு இல்லையா? 7845304118. ஓகே. அப்புறம் அந்த சோமராஜ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அந்த பட்டன் இருக்கு இல்லையா, மியூட்னு இது இருக்கே, அந்த மைக் மாதிரி இருக்கு இல்லையா, அது ஒன்று பிரஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆயிடும். அது யூ கேன் டாக் டு அஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபுஜி. ஐ won't waste your time. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி பிரபுஜி, டைம் எடுத்துட்டு. சாரிலாம் சொல்லாதீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இப்போ நம்ம ஆரம்பிச்சலாம். ஒரு சின்ன மங்களாச்சாரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகய சக்ரம் ஸ்ரீ சைதன்யம் பூதலே ஸ்வயம் ரூபः ராமாயம் ததா சிவபதி. ஹே கிருஷ்ணா கருண சிந்தே पंचकल्पतराय वैष्णवी नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 9 ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கும். ராஜ வித்திய ராஜ குவியோகம், அதாவது ரொம்ப ரகசியமான ஞானத்தை பகவான் நம்ம கொடுக்க போறார். இந்த ஞானத்துல ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரே. நம்ம நேற்று பார்த்ததுல 8வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன சுருக்கம். அர்ஜுனன் 8 விதமான கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட. ரொம்ப அற்புதமான கேள்வி இல்லைங்களா? அந்த கேள்வி என்னன்னா, எல்லாமே பந்தப்படுத்துறதும் இருக்கு, அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்டதும் இருக்கு. இதுல முக்கியமா நம்மளுடைய செயல் மூலியமா தான் நம்ம பந்தப்படுறோமா இல்ல ஆன்மீகத்துல இருக்கிறோமா அப்படின்றது ரொம்ப அழகா அர்ஜுனன் கேட்ட கேள்வி. 8 கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு பகவான் 7 கேள்விக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். 8வது கேள்விக்கு மட்டும் பதில் அளிக்கிறார். 7 கேள்விக்கு 8வது கேள்விக்கு இந்த அத்தியாயம் ஃபுல்லாவே பதில் உழைக்கிறார். ரொம்ப அழகா நமக்கு இரக்கம் தருவாயிலே பகவான் நாமத்தை எப்படி உச்சரிக்கணும்ன்றது ரொம்ப அழகா குலசேகர ஆழ்வாரும் முகுந்தமாலாலையும் அதை பத்தி நம்ம கூட்டிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? சரி, மிக சிறந்த கேள்வி கேட்டார். எவ்வாறு பரத்தை அடைவதுதான் இதோட சாராம்சமா நமக்கு கிடைச்சது. ஆனா பகவான் என்ன பண்றாரு, 5வது அதாவது அதுக்கப்புறம் 5ல இருந்து 8 வரைக்கும் பாருங்க, இறந்த நேரத்தில் பகவானுக்கு கிருஷ்ண நினைவு கொள்வது எப்படி, அந்த சாராம்சம் மூலியமா பார்த்து எவ்வாறு தயார்படுத்திக் கொள்வது, பாடத்திட்டம் என்ன, எப்படி தயார்படுத்திக் கொள்வது, அது பலன் என்ன, அந்த சாராம்சம் மூலியமாக நமக்கு பாத்தீங்கன்னா 8வது பதம் வரைக்கும் நம்ம தெரியும். யோக மிஸ்ரா பக்தியில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது 9ல இருந்து 13வது பதம். அதே மாதிரி தூய பக்தி அனனிய பக்தியை பத்தி நினைவு கூடுதல், அதாவது 14ல இருந்து 16.
17 20 பாருங்க, பொருள் உலகம் இல்ல அதாவது ஆன்மீக உலகம், 2 விதமான உலகங்கள் படைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா படிச்சோம். பகவான் கிருஷ்ணரே தூய பக்தி உச்ச நிலை 23 28வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் பாருங்க, ராஜவித்யா ராஜகுவி யோகம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. இதுல என்ன நம்ம சிறப்பா பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, 34 பதங்கள் இருக்கு. ஒரு முதல் பதத்திலேயே பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி கேட்கப்படுது. அந்த ஞானம், அறிவு, ரொம்ப ரகசியமான அறிவு. அந்த அறிவை பத்தி நாமும் ரொம்ப அழகா பெற முடியும். இது பெற வேண்டிய தகுதி என்ன? முதல்ல முக்கியமா 5வது அத்தியாயத்துல கூட பாத்தீங்கன்னா, பகவான் பக்தி கலந்த ஞானத்தை கர்ம யோகத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு மொத்தமாவே 5வது அத்தியாயத்துல. அதை அடைய அந்த ஞானத்தை பெற வேண்டிய தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையான பக்தனா இருக்கணும், உண்மையான நண்பனா இருக்கணும், கேள்வி உடையவரா இருக்கணும், கேள்வி கேட்கிறவங்களா இருக்கணும், செல்வத்தை விரும்புவனா இருக்கணும். நம்ம இது 5வது அத்தியாயத்திலே நாம இதை பத்தி விரிவா படிச்சோம். இப்ப இந்த இடத்துல திரும்பி சொல்றாரு பாருங்க, இந்த பக்தியை பெற வேண்டிய தகுதிகள் யார் தெரியும்? பக்தன், நண்பன், உண்மையான நண்பன். அதே மாதிரி நம்ம கடமையை செய்யறோம் இல்லையா? தாய் தந்தைக்கு செய்யற கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை, சமுதாயத்துக்கு செய்யற கடமை, இது எல்லாமே தகுதி இருந்தாதான் இந்த ஞானம் கண்டிப்பா மண்டியில ஏறும். இல்ல கண்டிப்பா ஏறும். ரொம்ப கடினமா இருக்கும் இல்லைங்களா? அதுதான் சொல்ற பெற வேண்டிய தகுதிகள் என்ன அப்படின்னு. இந்த அறிவின் இயற்கை என்ன? இது இன்னைக்கு கொடுக்கற போற ஞானத்தோட இயற்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவின் அரசன் பகவான் அறிவின் அரசன். ஞானத்துக்கு ஞானம் சொல்லுவாங்க. அதாவது சக்திமானுக்கு சக்தி. இது நம்ம 8வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? 8லும் 7 ரொம்ப அழகா இருக்கு. இனிமையானது, நித்தியமானது, பாவங்கள் சுத்தப்படுத்தக்கூடியது இந்த ஞானம். நம்முடைய பாவங்கள் எல்லாமே சுத்தப்படுத்தும் இந்த ஞானத்தை பெறும்போது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நினைத்து பார்க்க முடியாத பகவான். அதாவது 11 25வது பாகம். அவர் அணுகும் வழிகள் என்ன? முக்கியமா அதோட சாராம்சம் பாத்தீங்கன்னா, நினைத்து பார்க்க முடியாத பகவான். அவருடைய நாளைக்கு பார்க்க போறோம் அவருடைய வைபவத்தை. இன்னைக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும் போது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஞானம். அது என்ன சொல்ல வர்ற? நினைத்து பார்க்க முடியாத பகவான் குணங்கள் என்ன? அதோட குணங்கள் என்ன? அதோட படைப்பு என்ன? பகவானுடைய படைப்பு என்ன? அதை பத்தி இந்த 11 25வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். 26 24 வரைக்கும் பாருங்களேன். 8 பதங்கள் பாருங்க. யோக பக்தியின் இனிமை என்ன சொல்றது? யாரால் பக்தி அலட்சியப்படுத்துகிறார்கள் அந்த சாராம்சம் உங்களுக்கு பார்க்க வரும். அதாவது பக்தி தொண்டின் மகிமையும் பார்க்க போறோம். இந்த 34 பதம் வரைக்கும் பார்க்க போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, முதல் ஸ்லோகத்திலே பகவான் இந்த அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா கொடுக்குறாரு இல்லைங்களா? கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பகவான் இந்த ஞானம். ஏன்னா அந்த 8வது அத்தியாயத்தோட அந்த தொடர்ச்சி பக்தியில் தானே முடிச்சாரு நேத்திகா அந்த அத்தியாயத்துல இல்லைங்களா? என்ன முடிச்சாரு பாருங்க. இரக்கம் தருவாரு, எங்க போய் நம்ம சேரணும், என்ன பண்ணணும் அப்படின்றத கொடுத்தாரு இல்லையா? அதோட கண்டினியூட்டி தான் அந்த நமக்கு அந்த ஞானம் வேணும் இல்லைங்களா? பகவான் ஹரிபக்தியோட நம்ம ஜபம் நம்ம என்ன மாதிரி அடைவோன்றது இந்த பதம் மூலியமா நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनैसूयवे ज्ञानं विज्ञानं सहितं यज्ञात्वा मोक्षसे अशुभात्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அந்த ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், என்ன அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் இதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்கள் இருந்து விடுதலை அடைவாய். இந்த மிக ரகசிய ஞானத்தை விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இன்னும் பாருங்க, 9வது அத்தியாயம் தான் வந்திருக்கிறோம். இன்னும் எவ்வளவு இருக்கு இல்லைங்களா? இன்னும் பகவான் எல்லாம் சொல்றாரு பாருங்க, இன்னும் ஞானத்தை உனக்கு கொடுக்குறேன்றார். அமிர்தம் போல இருக்குது அவர்கிட்ட. வாங்க வாங்க வாங்க, நமக்கு அமிர்தம் போல அவ்வளோ ஞானம் பகவான்கிட்ட இருக்கு. இந்த பகவத்கீதை விஞ்ஞானம் மூலியமா நமக்கு நிறைய ஞானத்தை பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, பொறாமை கொள்ளாதவன். இதை பெறுவரின் தகுதிகள் என்னன்னு பார்த்தோம். இந்த ஞானத்தை பெறுவரின் தகுதிகள் என்னன்னு பார்த்தோம். நண்பன், பக்தன் இல்லைங்களா? அந்த சாராம்சம் மூலியமாக நம்ம பார்த்தோம், ஒரு கண்ணோட்டம் பார்த்தோம் முன்னாடி. இந்த அறிவுடைய இயற்கை என்ன? இப்போ இது பெறுவடைய தகுதிகள் என்ன இந்த இடத்துல சொல்றாரு நம்ம. இந்த முதல் பதம் இந்த ஞானத்தை பெற வேண்டிய தகுதி என்ன அப்படின்னா, பொறாமை கொள்ளாதவன். அப்போ நாம பொறாமைப்பட்டா நாம என்ன ஆகும்? கண்டிப்பாக நாம் எல்லாம் தோற்போம். அதே மாதிரி சந்தேகப்பட்டாலும் தோற்போம். அப்ப நம்பிக்கை மற்றும் அன்பினாலே வாழ்வின் எல்லா விஷயங்களையும் ஏற்படுகிறது இல்லைங்களா? அன்புதான். நீங்க ஒருத்தர் பிரேம வச்சுன்னு வச்சீங்களேன், மோகம் இல்ல, காமம் இல்ல. மோகம் காமம்லாம் இப்ப பௌதிகத்துல போயிடும்.
ஆன்மீக சம்பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா அந்த பிரேம பக்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பு பக்தி இருக்கு பாத்தீங்களா, அன்பு நம்ம தந்தையார்கிட்டயும் தாயார்கிட்டயும் சமுதாயத்தையும் மக்கள்கிட்டயும் எல்லாரையும் நம்ம வைக்கிற அன்பு இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப உயர்தரமான அன்பு. அது ஆத்ம ரூபத்துல வரும், சச்சித்தானந்தமா செயல்படுற அந்த அன்பு. மோகம் காமம்ன்றது அது வேற, அது பந்தப்படுத்தும் நம்மள. சோ இந்த மாதிரி வரும், அந்த மாதிரி அன்பு கொடுக்கும்போது எப்படிமா பொறாமைப்பட மாட்டோம், யார் மேலேயும் பொறாமை இருக்காது, யாரையும் சந்தேகப்பட மாட்டோம். முக்கியமா சந்தேகப்பட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம கூட இருக்கிற எல்லாரையுமே நாம இழக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அதெல்லாமே பந்தப்படுத்துற செயல், சந்தேகம் பண்றது, பொறாமையும் அப்படிதான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவின் இயற்கை என்ன, இரண்டாவது பாதத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இரண்டாவது பாதம். हरे कृष्ण प्रभुजी। राजविद्या राजकुह्यं पवित्रम् इद उत्तमं प्रत्यक्ष शवाकमं तर्मयं सुसुखं कर्तु अव्ययम्। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமான மிக தூய்மையானதாகும் தன்னுணர்வில் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். அந்த அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றுவதுமாகும். இது தன்னுணர் அடைஞ்ச ஆத்மாக்கள் கொடுக்கிற ஞானம். இது பகவான் ரொம்ப அழகா இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானத்தை பெற வேண்டிய தகுதிகள் நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா. பொறாமை இல்லாம இருக்கணும், சந்தேகப்படாம இருக்கணும், நண்பனாக இருக்கணும் பகவானுக்கிட்ட. பகவானுக்கிட்ட மாத்திரம் இல்ல, ஒரு ஆச்சாரிகிட்டையும் ஒரு குரு கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் பாருங்க. அதே மாதிரி தாய் தந்தர் எப்படி நடந்துக்கணும் பாருங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் இருக்காங்க பத்தியில, அவங்க சொல்படி நம்ம கேட்கணும். தான் என்ற அகந்தையோட இருந்ததுன்னா மேல சொல்ற ஞானம் நமக்கு ஏறாது இல்லைங்களா. அப்போ தன்னுணர்வு அடைஞ்ச அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆச்சாரிக்கிட்ட நம்ம கேட்கணும், கேட்டு அந்த ஞானத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். அப்பதான் நம்ம ஞானம் நமக்கு ஏறும். தான் என்ற அகந்தோட அவர் என்னமோ சொல்றாரு, அவர் என்னமோ கேட்கிறாரு, என்னமோ பேசுறாரு, மேல் அதிகாரி நம்ம தவறா நினைச்சோம்னு வச்சுக்கலாம், அப்ப என்ன ஆகும்னா பூர்ணம் அடைய முடியாது. நாமளே கெடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நாம தவறா வழி நடத்துறோம் இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு, இந்த அறிவு கல்வியின் அரசனும். ஞானத்தை கொடுத்தது யாரு? பகவான் தான். யாரு மூலியமா கொடுத்துக்கிறார்? கருட பகவான் தான் நமக்கு ரொம்ப அழகான இந்த வேதம். நேற்று ஒரு கிளாஸ்ல எடுக்கும்போது ரொம்ப அழகா, வேதம்னாவே யாரு? கருட பகவான் தான். வேதத்தை படிக்கும் போதே பாத்தீங்கன்னா, இப்ப யாராவது ஒரு ஆள் வேதம், நம்ம கோவில் முன்னாடி பகவானுக்கு முன்னாடி வேதம் படிக்கிறான்னு வச்சுங்களேன், பகவான் எப்படி ரொம்ப கருட பகவானே தள்ளி நில்லு அப்படின்றாராம். தள்ளி நின்று பாப்பாராம் பகவான். சாதாரண பசங்க, விளையாட்டு பசங்க அந்த கோவில் முன்னாடி விளையாடுறாங்க, சடுகுடு விளையாடுறாங்க. சடுகுடு விளையாடும் போதே பாத்தீங்கன்னா அந்த அந்தனர் பசங்களும் அந்த சத்திரிய பசங்களும் வைஷ்ய பசங்களும் சூத்திர பசங்க எல்லாமே விளையாடிட்டு இருக்காங்க. பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்லி, ஏன்னா மூச்சு விடாம நம்ம கபடி ஆடணும் இல்லையா, அந்த கபடி ஆடும் போது பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்றாங்க, வேதத்தை சொல்லிட்டு அவங்க கபடி ஆடுறாங்க. உடனே அதுக்கு கருட பகவான் தள்ளி நிக்கிறார் ஓரம். ஏன்னா பகவான் நேரா பார்க்கணுமா. வேதம், அதாவது வேதத்தோட நாயகனே யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அந்த வேதத்துக்கு கண்ணாடி மாதிரி இருந்து பகவானுக்கு காட்சி கொடுக்கறது யாருன்னா கருட பகவான். அவரே விலகி நிற்கிறார். அப்ப எப்படி பாருங்க, அப்ப நம்ம எப்படிலாம் பகவானை பத்தி துதி பாடணும், எப்படிலாம் நம்ம பகவானுக்கு பாராயணம் பண்ணணும், எப்படிலாம் பகவானுக்கு நம்ம ஸ்லோகம் படிக்கணும் சரிங்களா. அந்த ஞானம் பெற வேண்டியம்னா நமக்கு பாத்தீங்கன்னா நண்பனா இருக்கணும் பகவானுக்கு, உத்தம சேவனா இருக்கணும், அதி உத்தம சேவனா இருக்கணும் பகவானுக்கு. அப்பதான் இந்த ஞானம் நமக்கு கண்டிப்பா ஏறும். அப்போ நம்ம பாவ விலைகள் எல்லாம் சுத்தப்படுத்தும். நம்ம பாவ விலைகள்லாம், இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் பாருங்களேன். ஒரு விதை வைக்கிறோம், அந்த விதை வைக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, அழகா சின்ன ஒரு முட்டு வருது, அதுக்கப்புறம் செடியா வருது, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மரமா வருது, அதுக்கப்புறம் நிறைய பூ பூக்குது, நிறைய காய் காய்க்கும், அப்புறம் நம்ம நிறைய கனியா கிடைக்குது இல்லைங்களா. அது என்ன பாருங்க, நம்ம என்ன மாதிரி இன்பத்தை கொடுக்குறோமோ, என்ன நன்மகாரியம் செய்யறோமோ, அந்த நன்மகாரியத்துக்கு 1000 லட்சக்கணக்கான கனிகள் நமக்கு கிடைக்குது, அன்புள்ள கனிகள் நமக்கு கிடைக்குது. அதே ஆப்போசிட்டா ஒரு பாவத்தை செஞ்சிருங்க, அதே பாவத்தை பன்மடங்கு அதிகமாக நமக்கு அந்த பாவத்தை கொடுக்குது. இது பகவானோ சமுதாயமோ அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. நாம செய்யற பாவம், நாம செய்யற புண்ணியம் தான். அப்போ பாவம் செய்ய எண்ணத்தை பாடுபட்டு கட்டுப்படுத்தி விட்டு விடுவீங்கள், அவை விஷப்பாம்பு போன்றவை. தூங்கி கொண்டிருந்தாலும் எப்பொழுதுமே ஆபத்து இல்லைங்களா. பாம்பு என்னைக்குமே அதோட சுபாவமே அப்படிதான்.
அது என்னைக்குமே அது சைலண்டா படுத்துட்டு இருக்கும். அது தீண்ட ஆரம்பிச்சுச்சுன்னா அந்த வீரியம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளே கொல்ல ஆரம்பிச்சிடும். பாவ சினத்தை என்னைக்குமே நம்ம கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தணும்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நாம வீழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை வரும். இது ஒரு உதாரணம் சொல்லலாம் பாருங்களேன். நாம புண்ணியம் செய்யறோம். என்னடி முன்பு ஒரு சின்ன ஒரு புண்ணியம் பண்றோம். ஏதோ ஒரு காலத்துல ஒரு புண்ணியம் பண்றோம். ஏதோ ஒரு நாள்ல ஒரு புண்ணியம் பண்றோம். அந்த பலனோட தான் நம்ம இன்னைக்கு பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதை ரொம்ப அழகா நாம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், பேசுறோம். தற்போது சந்தர்ப்பம் என்ன பாத்தீங்களேன், அந்த பண்ண புண்ணியத்தினால நமக்கு என்ன ஆகுது? மகிழ்ச்சி கிடைக்குது. தற்பொழுது நம்ம மகிழ்ச்சி கிடைச்சு, இப்பொழுது என்ன பாருங்க, அந்த புண்ணிய செயல் நாம திரும்ப கண்டினியூ செய்யறோம். முன்ன செஞ்ச புண்ணியத்தினால நமக்கு தற்பொழுது மகிழ்ச்சி கிடைக்குது. இப்ப பிரசன்ட் நம்ம என்ன செய்யறோம் பாருங்களேன், புண்ணியத்தை செய்யறோம். அப்ப எதிர்காலம் எப்படி இருக்கு பாருங்க, சச்சித்தானந்தமா செய்வோம். எல்லா செயலுமே சச்சித்தானந்தமா மகிழ்ச்சியா இருப்போம். அது போலதான் நம்ம இறந்த காலத்தை நம்ம மறந்துடணும். இறந்த காலத்தை பகவான் சொல்றாரு, இறந்த காலத்தை நினைக்காத, முடிஞ்சு போச்சு. எதிர்காலத்தையும் நினைக்காதீங்க, அது விட்டுருங்க, என்கிட்ட விட்டுருங்க, நீங்க அதை பத்தி நினைக்காத. தற்பொழுது பிரசன்ட் என்ன பண்ணணும்னு செய்யுங்க. அத பகவானை மையப்படுத்தி, என்ன மையப்படுத்தி நீங்க செய்யுங்க. செய்யும் போது பாத்தீங்கன்னா எதிர்காலம் நான் தீர்மானிக்கிறேன். நீங்க தீர்மானிச்சீங்கன்னா பந்தப்படுவீங்க. அதான் சொல்றாரு, நீங்க தீர்மானிக்கிற, நான் தீர்மானிக்கிறேன். அப்ப எல்லா செயலுமே நம்ம பகவானை மையப்படுத்தி செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்ப நம்ம எப்படி இருப்போம் பாருங்க, நம்ம செயல்பாடு இல்லைங்களா? அப்ப நாம இதே பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டா பாருங்களேன், ஒரு சின்ன துன்பத்தை நம்ம செய்யறோம். முன்பு ஒரு துன்பத்தை பண்ணோம். அப்ப தற்பொழுது நம்ம என்ன போறோம்? துன்பம் தான் கிடைக்கும். இப்ப பிரசன்ட் என்ன கிடைக்கும்? அந்த துன்பத்துக்கு பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கும் எல்லாருமே நான் சந்தேகப்பட ஆரம்பிச்சோம். துன்பம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குது, ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு எல்லாருமே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடும். பொறாமை கொள்ள ஆரம்பிச்சிடும். நமக்கே இந்த பிரச்சனை வருது, நமக்கு என்ன காரணம் அப்படின்னு சந்தேகப்படுவோம். ரெண்டாவது நம்மளை சுத்தி இருக்க எல்லாமே நம்ம பொறாமப்படுவோம். அவங்களாம் நல்லா இருக்காங்களே, அந்த எழுத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கானே, பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கானே, நாம ஏன் எப்படி இருக்கோம்? அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ரசோ குணம், தமோ குணம், சண்டால குணம். அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் எதிர்காலம் எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே ஆப்போசிட் ஆயிடும் இல்லைங்களா? அப்ப நம்ம செயல்பாடு எப்படி இருக்கணும்னு பாருங்க. தீயவை நல்லவர்களுக்கு நடப்பதே இல்லை. தீயவர்களுக்கு அதாவது நல்லவர்களுக்கு நடப்பதே இல்லை. நாம் விதைப்பதை நாம் அறுவடை செய்கிறோம். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு அறுவடை. இது மத்தவங்களுடைய சமுதாயத்தை மேல யாருமே குறை சொல்ல, சமுதாயத்தை குறை சொல்றவங்க தவறான வழியில போறாங்க. தனி மனித ஒழுக்கத்தோடு அவன் செயல்பட்டான்னா மத்தவங்களை யாருமே குறை சொல்ல மாட்டான், சமுதாயத்தோட குறை சொல்ல மாட்டான். இதுதான் பிராமண குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. சரி, மூணாவது பதம் எப்படி இருக்கு பாப்பாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। अश्रद्धानापह पुरुषा धर्मस्यास्य परन्दव अब्राह्म्ये मां निवर्तन्ते मृत्यु संसार वर्धमनि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதிரிக வெல்பவனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கை அற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதையை திரும்பி வருகின்றனர். பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக இந்த ஞானம் நம்ம கண்டிப்பா கிடைக்காது. பகவான் மேல நம்பிக்கை இருக்கும். சில பேர் அறியாமை சொல்லுவாங்க, அதை கேள்வி எல்லாம் கேட்பாங்க. அறியாமையில கேள்வி கேட்க தவறு இல்லை. நம்ம முன்னாடி அவன் மாதிரி இருந்தோம், அதனாலதான் நம்ம அது மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கிறோம். அது புரியாது சில பேர்களுக்கு இல்லைங்களா? ஆனா பகவான் மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னு நினைச்சீங்களா, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது எந்த விஷயமும் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க, ரொம்ப சிறப்பா எடுத்துப்பாங்க. அதுதான் பகவான் இதுல சொல்றாரு. பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. இது மூணுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இந்த நவவித பக்தி, இது ஸ்ரீமத் பாகவத்துல 7வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 23, 24 சொல்லப்பட்டது. பிரகலாத மகாராஜா ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த 9 செயல்கள் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். இந்த 9 விதமான பக்திகள் செயல்படுறது கொஞ்சம் கடினமா தெரியும் எல்லாருக்குமே. அது ஆன்மீகவாதிகளுக்கு ரொம்ப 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 ஈஸியா செஞ்சிருவாங்க. அது எல்லாருமே செய்ய முடியும், யாரும் செய்ய முடியாது, ரொம்ப ஈஸியா செய்ய முடியும். என்ன ஃபர்ஸ்டே பாருங்க, ஸ்மரணம், பகவானுகிட்ட கேட்கறது, பகவானை லீலை கேட்குது. இப்ப நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம். ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கும் போதே நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் பக்தியை நம்ம செய்யறோம், முதல் நிலை பக்தியை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முடியுமா? கண்டிப்பா முடியும் இல்லைங்களா?
கேட்டல், பகவானுடைய வைபவம், அவருடைய லீலை. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, 18 புராணங்கள், உபநேசங்கள், இதெல்லாம் கேட்கணும். கேட்க கேட்க என்ன அப்புறம் ஞானம் விருத்தி அடைஞ்சிட்டே போகும். அந்த பௌதிக ஞானம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இரண்டாவது பக்தி பார்த்தா கீர்த்தனை, பகவானுக்கு கீர்த்தனை பண்ணணும். நம்ம ஆழ்வார்கள் நல்லா அழகா பாடி இருக்கிறாங்க, எவ்வளவு அழகா இருக்கும். திருமிசை ஆழ்வார்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாராயணம் பண்ணும்போது ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பகவானுடைய திருநாமம், ரூபம், குணநிலை, இத மாதிரி அதை பத்தி பாடலாம். அதுக்கு நம்ம இப்ப மாதாஜி எல்லாம் ரொம்ப அழகா கொஞ்ச நேரம் கிளாஸுக்கு முன்னாடி பாடிட்டு இருந்தாங்க. சரி, அது மாதிரி நம்மளால பாட முடியாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். சும்மா அவருடைய ஏதாவது ஒண்ணு பகவான் நாமத்தை சொல்லி சவுண்ட கத்தனாவே போதும், பகவானுக்கு இனிமையா காது கேட்கும். ஆஹா, எவ்வளவு அழகா நம்ம எவ்வளவு, அதாவது எப்படி சொல்றது, ஆத்ம ரூபத்துல அந்த வார்த்தைகள் வரணும் பகவானுடைய நாமத்தை சொல்லி. அது சொன்னாவே போதும், பகவானுக்கு கீர்த்தனையா காதல் அப்படி கேட்கும். அந்த பக்குவத்துல நம்ம உணர்ந்துருவோம். அதனால பகவானுக்கு இப்படிதான் வேணும், இப்படிதான் பாடணும், இந்த ஸ்வரங்களோட பாடணும், இப்படி எல்லாம் கேட்கணும் பகவான் கேட்க மாட்டார், அதுல எதிர்பார்க்க மாட்டார். அவரு பகவானே சொல்றாரு, ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்துல சொல்றாரு, 3வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. நீ அறிவாளியா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு அறிவு இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, நீ பணக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ பணம் இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சொந்தம் இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தம் இருந்தாலும் இல்லானாலும் பரவாயில்ல, ஆனா நீ என்னுடைய அம்சம். நீ அதனால எப்படி ஒன்னாலும் இருந்துக்கோ, ஆனா ஹரிபக்தியோடு நீ எனக்கு எல்லா விஷயங்களையும் எனக்கு ஆஃபர் பண்ணிடு, எனக்கு அர்ப்பணம் பண்ணிடுன்ற அந்த தொண்டை பகவானுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கல, அதுவே போதும் பகவானுக்கு. இதுக்காக நம்ம ஸ்பெஷலா போய் அந்த ராகம் போட்டு பாடணும், போய் நம்ம பண வசதி இருந்தால் தான் நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும் அப்படின்லாம் இல்லை. உட்காந்த இடத்துல இருந்தே பகவானுக்கு பக்தி கொடுக்கலாம். பகவானுக்கு கீர்த்தனை பண்ணணும். 3வது பக்தி பாருங்க, ஸ்வரணம். திரும்ப திரும்ப பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மகாமந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லணும்னா பரவாயில்ல, இனிமையாவது சொல்ல ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இந்த 18 அத்தியாயம் முடியும் போது ஒரு ரவுண்டாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முன்னாடி யாராவது பழகினவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம சில பிரபுபாத நம்மள ஆச்சாரம் என்ன சொல்றாருன்னா 16 ரவுண்டு பண்ணணும்ன்றாரு. அந்த அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு ரவுண்டா பண்ண முடியும், முயற்சி பண்ணுங்க. ஹரிநாமத்தை சொல்லுங்க, தனிமையான ஒரு இடத்துல உட்காருங்க. அதே மாதிரி ஒரு நிலைகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. சில மாதாஜிகள்லாம் உடல் சுலகம் இல்லாம இருப்பாங்க வயசான காலத்துல. அதே மாதிரி இந்த 3 நாள் ப்ராப்ளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ப்ராப்ளம் சொல்லக்கூடாது, அது ஒரு இதுதான். அந்த 3 நாளே இருக்கும்போது சரி, அழகா ஹரிநாமத்தை சொல்லலாம், தப்பே கிடையாது. இறந்தவங்க வீட்டுல கூட உட்காந்து அங்கேயும் சொல்லலாம், ஹரிநாமத்தை சொல்லலாம். இதெல்லாம் தீட்டு அது இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த 3 நாள் மட்டும் நீங்க துளசி மாலை தொடாம அதை நம்ம படிச்சா. ஸோ இப்ப திரும்ப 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 பகவானை பத்தி நாம சொல்லிட்டே இருந்தோம். ஹரிநாமத்தை சொல்லிட்டோம். பாத சேவனம், தாயார் எவ்வளவு அழகா பாத சேவனம் பண்றாங்க பாருங்க பகவானுக்கு. அது மாதிரி நம்ம பகவானுக்கு எப்படி பாத சேவனம் பண்ண முடியும் இல்லைங்களா? பகவானுடைய விக்கிரகத்தை தொடர்றதுனாவே நமக்கு அது ஒரு ஞானம் இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும் பகவானுடைய விக்கிரகத்தை தொடர்றது. ஏன்னா தகுதியெல்லாம் பெரிய தகுதியெல்லாம் இல்லை. பகவான ஹரிநாமத்தை சொல்லணும், பகவான் நினைச்சுக்கிட்டு அவருக்கு தோன்றணும், அவ்வளவுதான். ஒரு தீட்சை வாங்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருமே நம்ம தீட்சை வாங்கணும். தீட்சை வாங்காம பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது இப்ப பூரண பலன் அடைய முடியாது. பலன் அடையணும்னா அது, ஆனா அந்த தீட்சை வாங்கிறதுக்கு முன்னாடி நாம ஒழுக்க நிறைய முறையை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அந்த பாத சேவனம் பண்ணணும்னா கண்டிப்பாக எல்லாராலும் முடியாது, ஒண்ணுமே கிடையாது. இப்ப நம்ம அதுக்காக நம்ம எப்படி பாத சேவனம் பண்ண முடியும்? கோவில்ல போயிட்டு அந்த கோவிலை சுத்தப்படுத்துறது, அவருக்கு தேவையான அலங்கார பொருளை நம்ம செஞ்சு கொடுக்குறது, எல்லா மாதாஜிகளும் முயற்சி பண்ணலாம். கோவில்ல போயிட்டு உட்காந்துட்டு அவனுக்கு தேவையான, பகவானுக்கு தேவையான மலர் அலங்காரத்தெல்லாம் பூ முடிச்சு கொடுக்குறது. அது அவரோட ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகான அலங்கார பிரியர் இல்லையா பகவான்? அதே மாதிரி ரொம்ப ருசியா சாப்பிடுவார், ரொம்ப ருசியா சாப்பிடுவார். அது மாதிரி நம்ம அது மாதிரிலாம் செய்யலாம். இதுதான் பாத சேவனம், இதுதான் பாத சேவனம். வீட்டுல இருந்து ரொம்ப அழகா ஸ்வீட்டு என்ன எதுவா தான் எடுத்துன்னு போங்க, எல்லாம் அழகாவும் எடுத்துன்னு போங்க, செஞ்சு எடுத்துன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா அது வாங்கிப்பாரு. அது இதுதான் பாத சேவனம், பகவானுக்கு கொடுக்கறது. அவருக்கு பணிவிடை செய்யறது இதுதான். அர்ச்சனம் பாருங்க பகவானுக்கு, என்ன மாதிரி அர்ச்சனம் பாருங்க பகவானுக்கு. ரொம்ப அழகா இதே பதத்துல படிப்போம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா, ஒரு கொட்டாங்குச்சி இருக்கீங்களே, ஒரு தென்னை ஓடு, அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி ஒரு இலை வச்சாவோ போதும் பகவான் ஏத்துக்கிறாரு.
இதுக்காக நம்ம பெரிய ஒரு பட்டு பனாரஸ் எல்லாம் போட்டு அவருக்கு நிறைய 110 108 டிஷ் எல்லாம் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ண அவசியமே இல்லை. பெரிய பெரிய மாலெல்லாம் போட்டு பகவானுக்கு இல்லை, ஒரு கொட்டாங்குச்சியில ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு துளசி இலை போட்டாவே ரொம்ப அற்புதமா பகவான் ஏத்துப்பார். ரொம்ப அற்புதமா பகவான் ஏத்துப்பார். ஏன்னா அந்த பக்தி அது அனநிய பக்தியில கொடுக்குறது செயல். அது அர்ச்சனை அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணணும். காலையில மங்களாரத்தி பண்ணுங்க. உங்களால பண்ண முடியலையா, கோவில ரொம்ப சிறப்பா பண்றாங்க, எல்லா கோவிலையும் பண்றாங்க 4:30 மணிக்கு. ஏதாவது ஒரு லிங்க்ல போய் பகவான் கோவில போய் பாரு. அது நம்ம கோவில ரொம்ப விசேஷமா இருக்கு. எல்லா கோவிலும் விசேஷம் தான். ஸோ அந்த ஒரு ஸ்பெஷலி உங்களுக்கு வந்து கோவில்ல நம்ம ரொம்ப அழகா பண்றாங்க. அந்த மாதிரி அர்ச்சனை எல்லாம் கண்டிப்பா நீங்க அதை பண்ணணும். அதே மாதிரி வந்தனம், பகவானுக்கு வணக்கம் செய்யுங்க, ஆத்ம நிவேதனம் பண்ணணும். வந்தனம் எப்படிப்பட்ட வந்தனம் பாருங்க. அதுக்கு துருவ மகாராஜாவே விளக்கம் கொடுக்கலாம். அவரை பத்தி இன்னைக்கு படிக்கலாம் நம்ம, அவர் எப்படி வந்தனம் பண்றாருன்னு. அதுக்கு அவரை மாதிரி ஒத்த கால் நின்றுக்கிட்டு எதையும் சாப்பிடாம கொள்ளாம 3 மாசம் ஒரு வாட்டி 2 மாசம் ஒரு வாட்டி மாசத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அழகா வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு வந்தனம் பண்ணலாம். தாசியம், பகவானுக்கு வந்து தாசனா இருக்கணும். எல்லாரும் தாசனா இருக்கணும் பகவானுக்கு. இப்ப ராமபிரான் என்ன சொல்ல வராருன்னு நினைக்கிறது முன்னாடியே அனுமன் போய் நிற்பார். அந்த மாதிரி இருக்கணும் பகவானுக்கு தொண்டு செய்யுது. காலையில மங்களாத்தியா 2:30 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் உட்காந்து எழுந்துக்கிட்டு உட்காந்து நாமளை சுத்தப்படுத்திட்டு பகவானை தூபம் போட்டு எழுத்து உட்கார வச்சு அவருக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி ஏன்டா என் தூங்குறவனை கெடுக்கிறேன்னு ஒரு பகவான். அந்த மாதிரி இருக்கணும் தொண்டு. தூங்குறவனை கெடுக்காதரா அப்படின்னு. நம்ம நைட்டு என்ன பண்ணுவோம், 9 மணிக்கு அவரை படுக்க வைப்போம். தூபம் போட்டு அவரை படுக்க வச்சுட்டு அழகா நல்ல கிளாத் எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு காலைல 2:30 3 மணிக்கு 3:45 மணிக்கு அவர் எழுப்பணும். அவரை எழுப்பி உட்கார வைக்கணும். அவரை எழுப்பி உட்கார வச்சு அழகா மலராங்க அலங்காரம் எல்லாம் பண்ணி தூங்கி எழுந்து அப்படியே நம்ம குழந்தைகள் எப்படி பண்றோமோ அது மாதிரி பகவானை பண்ணும். அந்த மாதிரி தாசம் இருக்கணும். நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யணும். நம்ம காலையில அப்படிதான் பண்றோம். அதுதான் நம்ம கோவில் மங்களாத்தை பார்க்க முடியல. அழகா வீட்டுல விக்கிரக வழிபாடு நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கோம். சோ எப்படி எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அந்தந்த முறைப்படுத்தணும், அந்த பக்தியை முறைப்படுத்தணும். அது பண்ணி பாருங்களேன், ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும், சந்தோஷம். எப்படிப்பட்ட சந்தோஷம்னா எல்லா உயிர் வாழியும் ஒண்ணு போல பார்ப்போம், எல்லா உயிரும் நல்லபடியா நினைக்கணும்னு பார்ப்போம், யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டோம். அந்த பக்குவம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. பகவானை நினைக்க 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 அந்த தொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் இல்லைங்களா. அந்த தாசம் அந்த மாதிரி பண்ணணும். நம்ம சாங்கியம் பாருங்க, பகவானுக்கு எப்படி அர்ஜுன நண்பனாக இருக்கிறான் பாருங்க, உத்தவர் எப்படி பகவானுக்கு நண்பராக இருக்கிறாரு பாருங்க. சொல்லிக்கிட்டே போலாம் அது மாதிரி நண்பர்களை பகவானுக்கு. அந்த மாதிரி நம்ம பகவானை நண்பனா எடுத்துக்கணும். ஆத்ம நிவேதனம் பாருங்க, பகவானுக்கு எப்படி ஆத்ம நிவேதனம் பாத்தீங்கன்னா பிரபுஜி எல்லாம் 8 அங்கங்கள், உடல் அங்கங்கள் நம்ம நிலத்துல படணும், பூமி மாதா மேல படணும், 8 அங்கங்கள் படணும். அந்த மாதிரி ஒரு கம்பத்தி கீழே போட்டா எப்படி இருக்கும், ஸ்ட்ரைட்டா இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி நம்ம உடலை வச்சிருக்கணும், பகவானுக்கு பண்ணணும். இந்த இடுப்புக்கு கீழே தொடைக்கு மேல அந்த பிட்டை மட்டும் நம்ம மேல தூக்கி இருக்கணும், மற்ற 9 8 அங்கமும் நம்ம நிலத்துல பட்டிருக்கணும். அந்த மாதிரி ஆத்ம நிவேதனம் பண்ணணும். அதே மாதாஜி வந்து 5 அங்கங்கள் 5 அங்கங்கள் பூமி மாதா மேல படுற மாதிரி நாம வந்து ஆத்ம நிவேதனம் பண்ணும் பகவான். சோ இந்த 9 நவவித பக்தியை நாம எல்லாருமே நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. இதுதான் வந்து பிரகலாத மகாராஜா ரொம்ப அற்புதமா விடுறாரு. இன்னும் லெவல் 2ல வாங்க, இதெல்லாம் ரொம்ப அற்புதமா. இந்த ஒண்ணு மட்டும் ஃபர்ஸ்ட் அந்த பக்தியை மட்டும் சொல்றதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும், அவ்வளவு மட்டும். இப்ப அந்த படத்துல பாருங்க, பரிஷித்து மகாராஜா, அபிமன்யு பையன், பரிஷித்து மகாராஜா அர்ஜுனோட பேரன். அவன் ஏன் அந்த மாதிரி கேட்கிறான், 7 நாள்ல இறக்க போறான். அவன் ஒரு பாம்பு கடியால இறக்க போறான். ஒரு சிறியவன், அதாவது ஒரு அந்தனரோட பையன், சிறிய பையன் வந்து அவன் சாபம் கொடுத்திருக்கிறான். அந்த சாபத்தின் விளைவாக அவரு இறக்க போறாரு. நம்ம கலிகாலத்துல முதல் சக்கரவர்த்தி அவர் தான். சரி, பகவானால பரிசுத்த பண்ணவர் அவர், பகவான் பரிசுத்த பண்ணார் அவர். அந்த அளவு பரிசுத்த மகாராஜா. இறந்தவர் திரும்ப உயிர் வர வச்சு அவரை, அப்படிப்பட்டவர் ஒரு அந்தனரால சாபத்தினால இறக்க போறார். இறக்கும் தேதியும் தெரிஞ்சு போச்சு அவருக்கு, 7 நாள்ல இறக்க போறன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க, அழகா வந்து ஸ்வரணம், பகவானை பத்தி கேட்கணும், பகவானை பத்தி லீலை கேட்கணும், அவருடைய வைபவத்தை கேட்கணும். ஸ்ரீமத் பாகவத முதல்ல உபதேசம் பண்றார் சுககோசாமி. அவருக்கு சுககோசாமி சாதாரணப்பட்ட அவரும் வியாசவியாசோட மகன். அவரும் 12 வருடம் தாய் வயிற்றுல இருந்தவர். அவரும் பகவானாலதான் அவரும் வெளியே வந்தார். சோ அப்படிப்பட்டவர் ஸ்ரீமத் பாகவத்தை அழகா சொல்றார். சோ இந்த மாதிரி இந்த நவவித பக்தி ஒரு கதை சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு அற்புதமான கதைகள் எல்லாம். இதெல்லாம் நம்ம லெவல் 2ல வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா படிக்கலாம் அதை பத்தி.
என்ன சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। माया ततं इत्थ सर्वं जगत् अव्यक्तमूर्तिना मत्सानि सर्वभूतानि न साहं देशवस्थितः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் பாருங்க. நினைத்து பார்க்க முடியாத பகவான், நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். இப்ப பாருங்க, 9வது அத்தியாயம் 11வது அத்தியாயத்தோட தொடர்ச்சி இங்க கொடுத்துட்டார். 11வது அத்தியாயத்தை பார்க்க போறது விராட் ரூபத்தை இங்க பார்த்துட்டார். அர்ஜுனுக்கு அழகா டிகர் பண்றாரு. ஏன்னா அவன் ஞானத்தை வளர்க்கணும். நமக்கு அப்படித்தான், நமக்கு அந்த கேள்வி கேட்கணும், இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக பகவான் ரொம்ப அழகா இங்க டிகர் பண்றாரு நம்மள எல்லாரையுமே அர்ஜுனன் மூலியமாக. 11வது அத்தியாயம் விராட் ரூபம், விஸ்வரூபம். அவன் கேட்கறான் பாருங்க, 4 கேட்பான் பாருங்க. 10வது விபூதி யோகத்துல கேட்பான். இன்னைக்கு இந்த அத்தியாயத்துக்கு கடைசியா கேட்பான். அர்ஜுன் கேட்கறான், எந்த ரூபத்துல உங்களை நம்ம மனதுல கொள்ள முடியும்? இப்ப நம்ம திருப்பதிக்கு போறோம், ஒரு ஸ்ரீரங்கம் போறோம், ஏதோ ஒரு கோவிலுக்கு புண்ணிய ஸ்தலத்துக்கு போறாங்க, போன என்ன பண்ணுவோம்? பகவானை தரிசிக்கிறதுக்கு. இப்ப திருப்பதி எடுத்துங்களேன், அங்க கொஞ்ச நேரம் தான் நம்ம உட்கார நிக்க வைப்பாங்க. உடனே ஜருகண்டி தள்ளி விட்டுருப்பாங்க. பகவானை தரிசிக்க முடியுமா? கொஞ்ச நேரம். அந்த கொஞ்ச நேரத்துல நம்ம என்ன பண்றோம் பாருங்க, உடனே பகவானை கால் பாதத்துல இருந்து அப்புறம் கமலபாதர் இருந்து வீடு வரைக்கும் நம்ம பாத்துறோம். அந்த ஒரு செகண்ட பாத்துறோம். பார்த்தா மட்டும் போதுமா? அதை அப்படியே உள்வாங்குறோம் மனசுக்குள்ளார. உள்ள வாங்கி வச்சுட்டு நம்புறோம். எப்பெல்லாம் நமக்கு தின்பம் துன்பம் எது வந்தாலும் சரி, சதா நேரமும் அந்த விக்கிரகத்தை பார்த்து நம்ம பார்த்த விக்கிரகத்தை அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அதுதான் பக்தி. அந்த மாதிரி பக்தி எனக்கு எங்க கிடைக்கும் கேட்க அர்ஜுனன். அதுக்கு ஏத்த மாதிரி இங்க டிகர் பண்ணிட்டார். என்ன சொல்லிட்டாரு பாருங்க, நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுதும் பரவி உள்ளேன்றார். அப்ப அகிலம் மூலமா பரவி இருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லிட்டார். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவையிலிருந்து வேறுபட்ட என் மாயை மறைக்கப்பட்டிருக்கு. அப்ப எல்லாருமே மாயத்தாலதான் கட்டுண்டு வந்திருக்கும். அப்ப அந்த மாயத்திலிருந்து விளக்கணும்னா எப்படி நம்ம இருக்கணும் பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானை எப்படி நினைக்கணும்? எந்த ரூபத்துல அவர் பகவான் நினைக்கிறோம்? எந்த உருவத்தை பார்த்து நம்ம பகவானை உள்வாங்க முடியும் அப்படின்றத ரொம்ப அழகா இந்த பதம் மூலியமா அவனுக்கு எடுத்து உரைக்கிறார். இந்த 5-6 பாருங்க, இன்னும் அழகா விவரமா கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। न च मत्स्थानि भूतानि पश्य मे योग ऐश्वरम् भूतपृन्नच्च भूतस्थो ममात्मा भूत भावनः। हरे कृष्ण। 6வது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது பதம். यदाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र गोमकान् तदा सर्वाणि भूतानि मस्तानि पतारय. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே 5ல் என்ன சொல்றாரு பாருங்க, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருங்கள். நானே எல்லா உயிரினங்களுக்கும் காப்பவன் என்ற போதிலும் எங்கும் நிறைந்தவன், நிறைந்துள்ள நின்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். இப்ப எல்லாமே சொல்றாங்க, நம்ம அப்ப ஒரு அண்டம் இருக்கு, அந்த அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள் இருக்குன்னு நினைக்கிறோம் நம்ம இருக்கிறோம். ஆனா அதே மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு, ஏகப்பட்ட அண்டங்கள். ஏன்னா பிரம்மாக்கே குழம்பி போச்சு, பிரம்மாவே அசந்துட்டாரு. ஏன் பிரம்மா அசந்தாருன்னு பாத்தீங்கன்னா, பகவான பாக்கிறதுக்கு வரார். பாக்கிறதுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா தோரப்பாளர்கள் உள்ள விட மாட்டேன்றாரு. அப்ப விடமாட்டேன்னு சொன்ன உடனே ஜெயா விஜயன் மாதிரி ஒரு தோரப்பாளர்கள் வெளில விட மாட்டேன்றாரு. ஐயா, நான் பகவானை தரிசிக்க வந்திருக்கிறேன், அவர் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, எனக்கு உள்ள போகணும்னு. போக முடியாது, உள்ள ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அந்த மீட்டிங் முடிஞ்சா எல்லாரும் வரணும்னு சொல்லியிருக்காரு, யாரா இருந்தாலும் உள்ள விடான்னு சொல்லிட்டாரு. டேய், நான் பிரம்மா வந்திருக்கேன்டா, போய் சொல்றா போய் அப்படின்றாரு. உடனே பகவானுக்கிட்ட போறார் தோரப்பாளகர், ஐயா பிரம்மா வந்திருக்காராம் அப்படின்னு. உடனே பகவான் சொல்றார், எந்த பிரம்மா வந்திருக்காரு அப்படின்றாப்புல, போய் கேட்டுடுவா அப்படின்னு. உடனே அது தோரப்பாளகர் நேரம் பிரம்மா கிட்ட வர்றாரு, வெளியே வர்றாரு. வெளியே வந்து காவல் வந்து வெளியே வந்து கேட்ல வந்து கேட்கிறாரு, ஐயா நீ எந்த பிரம்மான்னு கேட்கிறாரு. என்னது, எந்த பிரம்மாவா? இந்த அண்டத்துக்கு நான் தான் பிரம்மா, ஒரு பிரம்மா தான் இருக்கேன், நீ என்ன எந்த பிரம்மா வந்துக்கிறான்னு சொல்லு, சொல்லு 4 தலை பிரம்மா வந்துக்கிறேன்னு சொல்லு, போய் போ அப்படின்றாரு. உடனே திருப்பியும் அவர் போறார், போய் திருப்பியும் பகவான்கிட்ட கேட்கிறாரு, ஐயா 4 தலை பிரம்மா வந்திருக்காராம் அப்படின்னு. அவர் ஒண்ணுமே ஒரு நம்மட்டு சிரிச்சிட்டு, சரி உள்ள வர சொல்லு அப்படின்ற. உடனே உள்ள போறார், யாரு பிரம்மா போறார். உள்ள போய் பார்த்தா அங்க மீட்டிங் நடக்குது. பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரம்மாக்கள் உட்காந்துக்கிறாங்க,
லட்சக்கணக்கான பிரம்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பிரம்மா இவருக்கு 4 தலை தான் இருக்குது. ஒருத்தருக்கு 5 தலை, 10 தலை, 7 தலை, 3 தலை, 8 தலை, இந்த மாதிரி பிரம்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவருக்கு பிரம்மாக்கு 4 தலை இல்ல 5 தலை, தலை சுத்துது அப்படியே வருது. உடனே கேட்கிறாரு, இவ்வளவு பிரம்மாக்கள் இருக்காங்களே அப்படின்னு. நீ இந்த ஒரு அண்டத்துக்கு மாத்திரம்தான் பிரம்மா, இது பாரு ஏகப்பட்ட அண்டங்கள் நான் படைக்கப்பட்டிருக்கேன் தெரியுமான்ற. அது மாதிரி நம்ம எல்லாருமே ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். தேவர்கள் எல்லாருமே, எல்லா தெய்வங்களுமே பகவானுக்கு எல்லைக்கு உட்பட்டது. அவர் தான் ஆதி அந்தம் சொல்றாரு. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை என்பது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருன்றார். நானே எல்லா உயிரினங்களும் காப்பவன் என்ற போது எனக்கு எங்கும் நிறைந்து உள்ளேன் என்றார். இந்த பிரபஞ்சத்தை தோற்றத்தை ஒரு பகுதி அல்ல என்றார். இது ஒரு பகுதி கிடையாது, இது மாதிரி கோடான கோடி பகுதிகள் இருக்கு. எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்துள்ளதோ அதுபோல படைக்கப்பட்ட அனைத்தையும் எண்ணில் அமைந்துள்ளது அறிவாயாக என்றார். ஒரு காற்று என்ன இருக்கும், ஒரு குறிப்பிட்ட மட்டும்தான் காற்று இருக்கும், எல்லா இடத்துலயும் காற்று இருக்குமா இல்லைங்களா? இப்போ அகண்ட இந்த உலகத்துல இருந்து, இந்த பூமியில இருந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா காற்று இருக்காது. அதுக்கு மேல வளிமண் சாதாரணமா இதாதான் இருக்கும், காற்று இல்லாம இருக்கும். அது போலதான் எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ, இந்த ஆகாயத்துல தான் காற்று, ஆகாயத்துக்கு மேல காற்றே இருக்காது. அது போல படைக்கப்பட்ட அனைத்திலும் என்னை அமைந்துள்ளதா அறிவாயாகன்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8-9 மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பாகவதம் கிளாஸ்ல படிச்சு ஓடிட்டு இருக்கீங்க. கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சயாஹ உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்டப்ய விஸ்ருஜாமி புனః புனः பூதக்ராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருதேர் வசாத் ந சமாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. அழகா படிச்சீங்க. 8வது பதம் பாருங்க. பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்ட இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. இப்ப நம்ம 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்தை பெறும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், பிரம்மாவுடைய ஒரு பொழுது முடியும் போது, அது அவர் மாலை பொழுது வரும்போது, சூரிய அஸ்தமாகும் போது திரும்பவும் எல்லா பிரபஞ்சத்தையும் அடிக்கிறார் பகவான். அடிச்சுட்டு அந்த இரவு பொழுது, பிரம்மாவோட இரவு பொழுது ஃபுல்லா நம்ம பகவான் கிட்ட இருக்கோம். எப்படி நேர்மாறே அப்படியே பகவான் கிட்ட போயிடும். திரும்பவும் காலையில வந்து உதயம் ஆகும்போது, பிரம்மாவுக்கு காலைல உதயம் ஆகும்போது திரும்பவும் நம்மள எல்லாம் படைக்கப்படும் இல்லைங்களா? அதான் இங்க சொல்றாரு. அதே மாதிரி நமக்கு எல்லாருக்குமே ஒரு லைஃப்ல வந்து நம்ம செய்யற பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் கிடைக்குது. அந்த உடலுக்கு தகுந்த மாதிரி 120 வருஷம் வாழறோம். ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். பாத்தீங்களா, என்ன உதாரணம்னு பாத்தீங்கன்னா, ஒரு விட்டல் பூச்சி இருக்கு. விட்டல் பூச்சின்னா காலையில பிறக்கும், சாயங்காலம் இறந்துரும் இல்லைங்களா? ஒரு ஈசல் பூச்சின்னு சொல்லுவோம். அந்த ஈசல் பூச்சி என்ன பண்ணும், காலையில பிறக்கும், அப்புறம் இரவுனா அந்த இரவு வரும்போது அது இறந்துரும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம், அது ஒரு நாள்ல வாழற ஒரு உயிரினமா? சேச்சி என்ன இப்படி இருக்கு, காலையில பிறக்குது சாயங்காலம் இறந்து போகுது, அது அப்படி ஒரு வாழ்க்கையா இருக்குன்னு. ஆனா அதோட அந்த மைண்டுக்கு, அதோட பண்புக்கு 120 வருஷம். இப்ப நமக்கு வந்து 120 வருஷம்ன்றது அதாவது ஒரு வருஷம் போது 365 நாள் நம்ம வந்து டெய்லி ஒரு நாள் சூரியனை பாக்குறோம், சூரியனை மறையதும் பாக்குறோம், உதயத்தையும் பாக்குறோம். அப்ப அதை வச்சு நான் பார்த்து ஒரு நாள் கணக்கு பண்றோம். அது மாதிரி 365 நாள், அது மாதிரி நம்ம 120 வருஷம் நம்முடைய லைஃப் இருக்கு. அது மனித பிறவியாக லைஃப். ஆனா ஈசல் பூச்சிக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு லைஃப், ஒரு நாள் சொல்றது வந்து அதுக்கும் 12, அதாவது 120 வருடங்கள் இது வேதம் சொல்லுது. அதுக்கு 120 வருடங்களாம். ஆனா அது இரவே பார்க்காது, வெறும் சூரியனை பகல் மாத்திரம் தான் இருக்கும் அதுக்கு. அது ஒரு சயின்டிஸ்ட் ரொம்ப அழகா கண்டுபிடிச்சு, அதை வந்து எப்படின்னா, ஒரு கண்ணாடி பேவையில வச்சு உள்ள வச்சு அந்த உயிரினத்தை காலையில எப்படி முட்டையில இருந்து பொறிக்குது, எப்படி வெளியே வருது பாக்குறாங்க. அதே வந்து கேமரால ரொம்ப அழகா ரெக்கார்டிங் பண்றாங்க. அன்னைக்கு ஃபுல்லா ரெக்கார்டிங் பண்றாங்க, 18 மணி நேரம். அதோட செயல்பாடு எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அது நமக்கு வந்து ஒரு செகண்ட் நம்ம சொல்றோம் இல்ல, அந்த ஒரு செகண்ட் அந்த பூச்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா அதுக்கு தன்மை எப்படி தெரியுங்களா, அந்த ஒரு செகண்ட வந்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கணக்கு, 6 மாசம் கணக்கு, அதோட கணக்கு. நமக்கு எப்படி ஒரு கை கால் வர குழந்தையா பிறக்கிறோம், அதுக்கப்புறம் நடக்கிறோம், எழுந்து நிக்கிறோம், நடக்கிறோம், அப்படியே பண்றோம் இல்லையா, ஒரு வருஷமா நம்ம மாறி அதே மாதிரிதான் அந்த பூச்சிக்கும்.
இது ஒரு விஞ்ஞானம், ரொம்ப அழகா கண்டுபிடிக்கிறாங்க. அது நம்மளுடைய மனித காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ரெக்கம் வந்துடுது. 10 நிமிஷம் ரெக்கம் வந்துடுது. 10 நிமிஷம் முடிஞ்சோம், அதுக்கு 10 நிமிஷம் பார்த்தோன்னா அது எழுந்து நிக்க ஆரம்பிச்சது, ஓட ஆரம்பிச்சது, பறக்க ஆரம்பிச்சது. எல்லாமே அந்த 1 மணி நேரத்துல எல்லாமே பூர்ணம் அடைஞ்சிடுது. அந்த 1 மணி நேரம்ன்றதுக்கு அதுக்கு 10 வருஷம் கணக்கு. இது வேதத்துல சொல்லப்பட்டது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஈசல் பூச்சை நம்ம என்ன நினைக்கிறோம், அலட்சியமா நினைக்கிறோம். இது நம்மளுடைய லைஃப் எடுத்துங்க, நம்ம லைஃப் எடுத்துங்க. ஈசல் பூச்சி அதுக்கு அப்புறம் ஒரு நாயை எடுத்துங்களேன். நாய் என்ன 9 வருஷம் இல்ல 11 வருஷம். இந்த மாதிரி ஒரு அனிமலுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷம். ஆனா அதோட கணக்குப்படி பார்த்தா 120 வருஷம். இப்ப நமக்கு எப்படி 120 வருஷம், எல்லா ஜீவராசிகளுக்கும் 120 வருஷம் தான். அதோட ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி இது வேதத்துல ரிக்வேதத்துல ரொம்ப அழகா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மேல நாம என்ன நினைக்கிறோம், ஒரு ஈசல் பூச்சை அதுனா ஒரு நாள் வாழுது, ஒரு நாயை பத்தினா ஒரு நாள் தான் வாழுது, 7 வருஷம் வாழுது, நாம தான் அதிகமா வாழறோம் நம்ம நினைக்கிறோம். நம்மளோட தேவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க சிட்டிக்கு போடுறாங்க பாரு, ஒரு செகண்ட் போடுறாங்கல்ல, அதுதான் நம்மளுடைய லைஃப். ஒரு உதாரணமா சொல்றேன், அவங்க சிட்டிக்கு போற நேரம் தான் நம்ம லைஃப். மனுக்கள் சிட்டிக்கு போடுறாங்க பாத்தீங்களா, அந்த நேரம் தான் தேவர்களோட லைஃப். பிரம்மாவுடைய ஒரு செகண்டுக்கு பாத்தீங்களா, அதுதான் மனுக்களோட லைஃப். பகவானுடைய நாசி காற்று, மூக்குல இருந்து வர காற்று வருது பாருங்க, அந்த நேரம் தான் பகவானுடைய லைஃப். இது பிரம்மாவுடைய லைஃப். பகவானுடைய நாசி காற்றுல இருந்து வர காற்று வர ஸ்பீடுக்கு பாத்தீங்கன்னா அந்த வருது பாத்தீங்களா, அந்த நேரம் தான் பிரம்மாவுடைய லைஃப். அப்ப பிரம்மா எல்லாம் எங்க இருக்கிற, நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. கடல்ல போட்ட ஒரு சின்ன கடுகு நாம எல்லாம். ஆனா நம்மளையும் பாருங்க, நம்மளையும் தாங்குறாரு. எப்படி தாங்குறாரு பாருங்க. அதுதான் பகவான். அதுதான் சொல்றாரு, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதி எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றார். தனஞ்சயனே, இச்செயலில் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயலிலிருந்து எப்பொழுதுமே நான் விலகியே உள்ளேன். இவ்வளவு அழகா சொல்லிட்டாரு பாருங்க. நம்ம பிள்ளைகளை நம்ம என்ன பண்றோம், டேய் இதெல்லாம் படிக்கணும்டா, நீ இன்ஜினியர் தான்டா படிக்கணும், நீ கலெக்டர் தான்டா படிக்கணும், நீ போலீஸ் தான்டா ஆகணும். குழந்தைங்களை போட்டு நாம நெகி நச்சரிக்கிறோம். அது எவ்வளவு பெரிய பாவமான செயல் பாருங்க. பகவான் அந்த சராசரங்களை படைச்சிட்டு இப்படி செய்யுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அதோட விலகிட்டார். அதான் சொல்றாரு பாருங்க, தனஞ்சயனை இச்செயல் எதுவும் என்னை பாதிக்கப்படாது, பந்தப்படுத்த முடியாதுன்றார். நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயலிலிருந்து எப்போதுமே நான் விலகியே உள்ளேன்றார். அப்ப நம்ம பௌதிக செயல்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணோம், இயற்கை, நம்ம இயற்கையிலிருந்து நம்ம விலகி நிற்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல பகவான் கிடையாது. பகவான் பௌதிக செயல்ல எப்பவுமே இருக்க மாட்டார், வரமாட்டார். ஆனா அதை படைக்கப்பட்டது பகவான் தான். இந்த விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். 10வது பதம் என்ன சொல்ற பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மயாத்யசேன பிரகிருதி சூயதே சராசரம் கேதுநானேன கௌந்தேய ஜெகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகள் ஒன்றாக இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. சரிங்களா? இப்ப நம்ம பிரம்மா பொழுது வந்தோன்னு நம்ம என்ன சொல்றோம், உதயமாகறோம். எல்லா ஜீவராசியும் படைக்கப்படுறாங்க. பிரம்மா இரவு வந்தோன்னு நம்ம எல்லாம் அழிக்கப்படுறாங்க. அதே மாதிரி பிரம்மாவுக்கு 100 வயசு ஆன பிறகு அவர் இறந்த பிறகு எல்லா பிரபஞ்சம் கம்ப்ளீட்டா எல்லா தேவர்களும் அழிக்கப்படுறாங்க. எல்லாருமே பகவானுக்குள்ள போயிடுவாங்க. பிரம்மா இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சிடுவாங்க, கம்ப்ளீட்டா அழிஞ்சு எல்லாமே அப்புறம் பகவான் தான் ஆதி அந்தமா காரண கடல்ல தனிமையில படுத்து தனிமையா இருப்பார். யாரும் எந்த ஒரு தெய்வமும் பார்க்க முடியாது. அதான் சொல்ற, தானாக அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்றார் பிரபஞ்சம். சரி, 11வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாமூடா மானுஷிந்தனம் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா பிரபு. மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றன. எனது பரம இலக்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பது அவர்கள் அறிய. ஏன்னா மூடர்கள், அதாவது பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுறவங்க இன்னைக்குமே பாத்தீங்கன்னா பகவான் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, முட்டாள்தனமானதான் செயல்படுவாங்க. ஏன்னா பகவானுக்கு அதாவது மனித உறவில் தோன்றும் பொழுது இப்ப ஒண்ணும் இல்லை, பகவான் பாத்தீங்கன்னா இந்த துவாசை வித்துல முழுமை கடவுளாக அவதாரம் கொடுக்குறாரு. பகவான் கிருஷ்ணரா அவதாரம் கொடுக்குறாரு. அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சிசுபாலன் சரி எல்லாருமே ஏளனம் பண்றாங்க.
ஆனா சிசுபாலன் ஏலம் பண்றது அவனுடைய கர்ம வினை. அது அவன் சாபம் வாங்கியிருக்கிறான், சனத்குமார் கிட்ட சாபம் வாங்கியிருக்கான். அதனால அவன் அந்த வினையை வைக்கிறான். அது மாதிரி அவன் சொல்ல வரான். ஆனா அவர் ஏளனம் செய்யறாங்க. அதுக்கும் பகவான் என்ன பண்றாரு, சரி அது உன்னுடைய கர்மா அப்படின்னு விட்டுறாரு. ஆனா அதாவது இருப்பு அனைத்திற்கும் நானே உண்மை, அதாவது உரிமையாளன், பகவான் தான் உரிமையாளன். அவங்க அதுக்கு அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்காது. நாத்திகம் பேசுறவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேசினே இருப்பாங்க, பகவானை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உட்காந்தாலும் நின்னாலும் சரி அவர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு இடத்துல பாருங்க, 7வது அத்தியாயத்துக்கு 8வது அத்தியாயம் சொல்றாரு, அவனுக்கு அறிவுடையவன் சொல்றாரு, அறிவாளிகள் சொல்றாரு. போன அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். சரி, 12வது பதம் என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண பிரபு. हरे कृष्ण। मोकोक्षो मोक कर्माणो मोक ज्ञाना विजेदसः राक्षसीम् आसुरीं चैव प्रकृतिं मोहिनं श्रितः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த சொல்றாரு பாருங்க, யார் கிருஷ்ணரை அலட்சியப்படுத்துகிறார்கள், அந்த சாராம்சம் மூலியமா படிச்சுட்டு இருக்கோம். இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசனமாக கருத்துக்களையும் நாத்திக கருத்துக்களையும் கவரப்படுகின்றன. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்தி ஆவல்கள், முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்திற்குமே தோல்வி அடைகின்றன. அப்ப மூடர்கள் பக்தியை அலட்சியம் படுத்துகிறார்கள், தெய்வீகமானவர்கள் அவ்வாறு செய்வதில்லை இல்லைங்களா? பகவானுடைய அனனைய பக்தி இருக்கும், அந்த சாராம்சத்துக்கு போக மாட்டாங்க. நாத்திகம் பேசுறவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க. அப்ப நாத்திகம் பேசுறவங்களை பாத்தீங்கன்னா காமம் இருக்கும், மோகம் இருக்கும், காமம் இருக்கும். இது எல்லாம் இடத்துல பற்று. நான் தான் இந்த லோகத்துக்கு பகவான், நான் தான் இந்த லோகத்துக்கு அதிகாரி, நான் வச்சுதான் சட்டம் அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரி எனக்கு கீழ்ப்படிஞ்சுதான் எல்லாமே அப்படின்னு நினைப்பாங்க. காமம். இப்ப நாத்திகம் பேசுறவங்களை பாத்தீங்கன்னா ஒரு சும்மா சாதாரணமா இந்த காலத்துல இப்போ இந்த பிரசன்ட் பாத்தீங்கன்னா தெரியல, நம்மளுடைய இறந்த காலத்துல நிறைய மன்னர்களை பத்தி சொல்லலாம். இப்ப இருக்கிற பிரசன்ட் சொன்னவன்னா இப்ப நாத்திகம் பேசுற அரசியல்வாதிகள், நாத்திகம் பேசுற புதுநலவாதிகள் கணக்கு பண்ணி பாருங்க. அவங்க எல்லாம் பாருங்க, இப்ப இருக்காங்க ஏகப்பட்டவங்க நாத்திகம் பேசுறவங்க இருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க எல்லாமே ஒழுக்க நெறிமுறையோட வாழ மாட்டாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 4 மனைவி இருக்கும், 4 வீடு இருக்கும், ஏகப்பட்ட பிள்ளைகள் இருப்பாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. சமுதாயத்துல நான் தான் வசந்தவன் சொல்லுவாங்க, கோவில் வழிபாடை தடுப்பாங்க, சமுதாயத்துல வாழத்தை கூட தடுப்பாங்க. கேட்டா இது பொது அறிவு ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நடக்கிற விஷயங்கள் ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, தான் என்ற அகந்தை. மற்றவங்களுக்கு அந்த அந்த ஃப்ரீடம் கொடுக்க மாட்டாங்க. இப்படிதான் நீ இருக்கணும், இந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு. அதை தேர்ந்தெடுக்கிறது நாம தான். நம்ம அவங்களே குறை சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது ஏன் சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு அந்த ஞானம் பௌதிக ஞானம் தான் இருக்கும், ஆன்மீக ஞானம் அசல கொஞ்சம் கூட இருக்காது. பௌதிக ஞானம் இருந்தன்னா அவன் என்ன பண்ணா, அடுத்தவங்களும் ஏறி மிச்சு மேல போகணும்னு தான் நினைப்பான். அதே ஆன்மீக ஞானம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அடுத்தவனும் சேர்ந்து வாழணும்னு நினைப்பான், அடுத்தவன் நல்ல பொசிஷன் வரணும்னு நினைப்பான். ஆன்மீக ஞானம். அதே பௌதிகமான எல்லாரும் சேர்ந்து வாழணும்னு நினைப்பான், ஆனா அது சுயநலம் இருக்கும். அதுல அவருக்கு தனக்கு என்ன வேணும்னு நினைப்பான். ஆனா வெளியே சொல்றது பாத்தீங்கன்னா பொதுப்படியா பேசும்போது நிறைய சொல்லுவான், எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லாம் நல்லபடியா வாழணும், எல்லாம் நல்லபடியா சொல்லுவான். ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அதுல ஆதாயம் தேடுவான். சமுதாய பலன் செய்யற மாதிரி அது ஆதாயம் தேடுவான். இது எல்லாமே பௌதிகவாதிகள், நாத்திகவாதிகள். அதுதான் சொல்றாரு, இத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்தி ஆவல்கள், பல நோக்கு செயல்களை, அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்தையுமே தோல்வி அடைகின்றன. அந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக தோல்வி அடைவாங்க. 13வது பதம் என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ரொம்ப அருமையான பதம் இது. ஹரே கிருஷ்ண பிரபு. हरे कृष्ण प्रभुजी। महात्मना स्तुत्वा मा पार्थ दैवं प्रकृतम् आश्रितः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा பூதாதிம் அவ்யயம்। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களும் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷராக அடிபற்ற அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக பகவானுடைய அனனிய பக்தியில் அவருடைய பாதுகாப்புல இருப்போம். நம்ம எப்பவுமே நம்ம தாய் வயிற்றுல இருக்கும்போது தாய் கருவுல இருக்கும்போது பாருங்க எப்படி இருப்போம், எவ்வளவு அழகா சேஃபா இருக்கும் பாருங்க. அது மாதிரிதான் நம்ம எல்லாருமே பகவானுடைய அரவணைப்புல நாம இருக்கோம். எது? ஆன்மீக தளத்துல இருக்கும் போது, ஆன்மீக தளம் உச்சம் அடையும் போது, ஆன்மீக ஞானம் விருத்தி அடையும் போது, அப்போ பகவானுடைய பாதுகாப்புல இருக்கும். பகவானே நீர் கொடுத்தாலும் பருக மாட்டோம், ஏன்னா அவருடைய சேவகனா இருக்கும். இந்த படத்துல பாருங்க, மாதவேந்திரபுரி, இவர் பாத்தீங்கன்னா நம்ம பகவான் சைத்தன்யரோட குரு.
ஈஸ்வரர் பூரி, பாகமகேந்திர பூரி, இவங்க 2 பேருமே பகவான் சைத்தன்யரோட குருக்கள். அவரு பகவானை பத்தி ஹரிநாமத்தை சொல்லிட்டு அவருக்கு பாராயணம் பண்ணும்போது எது கொடுத்தாலும் தண்ணி கொடுத்தாங்க. பகவானே வந்து நீர் குடுறான்னு கூட குடிக்க மாட்டார். அவரை பத்தி சொல்லணும்னா ஒரு பெரிய விஷயம். மகேந்திரபுரி ரொம்ப அற்புதமா ரீலே பண்ணிருக்காரு. அதே மாதிரி ஈஸ்வரபுரி ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா படிக்கலாம் இதை பத்தி எல்லாம். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பாருங்க, குழப்பம் அடையாத மகாத்மாக்கள்ன்றாரு. இவங்கெல்லாம் நாமெல்லாம் யாருன்னு பாருங்களா, நம்ம எல்லாம் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா பிரம்ம நிலை அடையணும்னா நாம குழப்பமே இல்லாம, யார் மேலேயும் பொறாமை இல்லாம, சந்தேகப்படாம, பகவான் மேல நம்பிக்கை வச்சு நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்மள மகாத்மான்றார், என்னுடைய பிரியமானவன்றார், தெய்வீக இறக்கையில் பாதுகாப்பில் உள்ளனன்றார். அப்ப யார் மேலும் நம்ம நம்பிக்கை இருக்கணும், எல்லாருமே நம்ம நம்பிக்கை இருக்கணும் இல்லைங்களா, பொறாமப்படக்கூடாது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 14வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்த திருடவிருதாக நமத்யந்தஸ்த மாம் பக்தியா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. எப்பொழுது எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு பகவானை பத்தி இந்த நவவித பக்தியில 2வது நிலை பக்தி கீர்த்தனை பண்றீங்களா, அந்த மாதிரி பகவானுக்கு கீர்த்தனை பண்ணும்போது என்னுடைய பகவத் பக்தர்கள் எப்பயுமே பகவானுக்கு கீர்த்தனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு வந்தனை செய்தபடி, பகவானுக்கு வந்தனை செய்தபடி. தவம் எப்படிப்பட்ட தவம் பெறும், வாக்கு தவம், சொல் தவம், நம்ம செயல தவம், இந்த மாதிரி தவங்கள் இருக்கணும். பகவானுக்கு வந்தனம் பண்ணணும். பகவானுக்கு இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றன என்று. நம்ம எல்லாம் பகவானுடைய பகவத் பக்தர்கள். அந்த பகவத் பக்தர்கள் எப்படி செயல்படணும் பாருங்க, பகவானுக்கு எப்பவுமே கீர்த்தனை பண்ணிக்கிட்டு, அவரையே பாராயணம் பண்ணிக்கிட்டு, அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் பாருங்க. இவர் எல்லாம் யார் சொல்றாரு பாத்தீங்களா, பகவான் என்ன சொல்றாரு, இவங்க எல்லாமே என்னுடைய மகா பக்தர்கள், மகாத்மாக்கள், மகா ஆத்மா. 17 என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। पिताहम अस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रम् ओंकार ऋक्सामयजुरेव च। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரம் நானே, வேதங்களில் நானே என்றார். இந்த 4 விதமான வேதம், 3 விதமான வேதம் கொடுத்துறாங்க. வேதம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்தப்பட வேதம் அது. அதுவும் பாருங்க, இந்த 4 விதமான வேதங்களும் நான், ஓம்லையும் நான் தான் இருக்கிறேன். தந்தைய தாயும் நான் தான், உன் பாட்டனாரும் நான் தான். சக்திமானுக்கு சக்தி இல்லையா, சக்திமானாவே ரொம்ப உயர்ந்த நிலை, உத்தம நிலை. அந்த சக்திமானுக்கு சக்தி, அந்த சக்தி கொடுக்கிறது பகவான் தான். பாட்டனாரும் நானே என்ற 18, 19. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। कदीर भर्ता प्रभु साक्षी निवासं शरणं सुहृत् प्रभव प्रलय स्थानं निदानं बीज अव्ययं तवाभ्यहम् अहं वर्षं निगृहाणं युत्सृजामि च अमृतां चैव मृत्युश्च सत् असत्साहम् अर्जुन। हरे कृष्णा। நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி. இங்க என்ன பண்றாரு பாருங்க, நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வழிபடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பனின் நானே என்றார். இந்த 9 விதமான செயலையும் சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா. சாட்சி எங்க இருக்கிறாரு பாருங்க, நமக்குள்ளதான் இருக்கிறார், வேற எங்கேயுமே வெளியே எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளவே உட்கார்ந்துட்டு இருக்காரு. நம்மளை உட்கார்ந்து சாட்சி பறவையாக இருந்துகிட்டு 3வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா, ஆத்மா கூடவே இருக்கார், பரமாத்மா சாட்சியாக இருக்கிறார், நமக்கு எல்லாம் தலைவனாகவும் இருக்கிறார், நம்மளை காப்பவனும் இருக்கிறார், நம்முடைய இலக்கும் அவர்தான், நம்மளோட வசிப்பிடமும் அவர்தான், அடைக்கலமும் அவர்தான், மிக நெருங்கிய நண்பரும் அவர்தான். அப்ப என்னதான் நாம எல்லாமே பாருங்க. அப்ப நம்ம யாரை போய் என்ன சொல்ல முடியும் இல்லைங்களா. நானே படைப்பு, அழிவும் அவர்தான், எல்லாவற்றையும் ஆதாரம், தங்குமிடம், நித்தியமான விதையும் நானே. பகவான் தான் விதை, ரிஷிகேசா இல்லைங்களா. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவும் நானே, ஜடம் சேதனம் 2 என்னில் உள்ளன. எல்லாமே பகவான் தான், ஆதி அந்தமா இருக்கிற. மழையை கொடுப்பவரும் அவர்தான், தடுப்பவரும் அவர்தான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா.
இந்த 20, 21 பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। त्रैविद्या मां सोमबभूत भावो यज्ञरिष्टा रिष्टा वा स्वर्गदिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यति देव भोगान्। முடிக்கலையே. वेदं भुक्त्वा सत्कलोकं विशालं क्षीणे पुण्यमर्त्यलोकं विशन्ति एवं त्रिधर्मम् अनुप्रपन्नां कदा कथं कामा लभन्ते। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, 20வது பதம் பாருங்க. சொர்க்க லோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சாமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலம் அவர்கள் பாவ விலைகளும் தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தை பிறகு எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கும். இது 6வது அத்தியாயத்தை நம்ம படிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? ஆரம்ப கெட்ட பக்தர், அறிவு சார்ந்து, அதாவது அறிவு சார்ந்த பக்தர், ஆரம்ப கெட்ட கனிஷ்டக அதிகாரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எங்க போறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர்கள் இருக்காங்க பாருங்களா, அவங்க எங்க போறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எங்க போறாங்க? சொர்க்கம் தான் போறாங்க. இந்த மாதிரிதான் சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சாம ரசத்தை அருந்துவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலம் அவர்கள் பாவ விலைகளும் தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தை பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். இப்ப நம்ம அங்க போய் அடைஞ்சிட மட்டும் போதுமா? இந்த உயர்லோகம் 6 லோகத்திலையும் போய் அடைஞ்சா போதுமா? பிரம்மலோகம், பித்ருலோகம், தேவலோகம், இந்த மாதிரி எல்லா லோகத்திலையும் போய் அடைஞ்சிட்டா போதுமா? திரும்பவும் எங்க வரணும்? இங்கதான் வரணும். சொல்றாரு பாருங்க 21ல, சொர்க்கலோகத்தில் அத்தகைய பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்கள் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் விழுகின்றனர். இவ்வாறாக புலன் இன்பத்திற்காக வேத மந்திரத்தை, வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பு அடைகின்றனர். இந்த வேத மந்திரங்களை படிக்கிறோம் யாரு? ஒரு பிராமண குவாலிட்டியில் உள்ளவன். அவன் சத்திரனா இருக்கான், சூத்திரனா இருக்கான், ஏதாவது ஒன்னா இருக்கட்டும், ஆனா இப்ப வேதம் படிக்கிறான் இல்லையா, அவன் பிராமண குவாலிட்டி தான். அந்த பிராமண குவாலிட்டி பிறப்பு இறப்பு திருப்பியும் இங்கதான் பிறந்தாகணும். ஏன்னா அவன் சத்துவ குணத்துல இருக்கிறான். அவன் சுத்த சத்துவத்துல போகும்போது பாத்தீங்கன்னா இங்க பிறவியே கிடையாது. அப்போ இந்த உடலையும் அழிஞ்சு போகுது, உள்ள இருக்கிற சூட்சம உடலும் அழிஞ்சு போகுது. அப்ப அழிஞ்ச பிறகு எங்க போவான்? நேரா ஆத்மா மட்டும் பகவான் கிட்ட போய் இல்லைங்களா? அப்போ நம்ம பகவானுக்கு பாராயணம் பண்றோம், வேதம் படிக்கிறோம், எல்லாமே செய்யறோம். தான் என்ற அகந்தை இல்லாம, நான் பிராமணன் அப்படின்னு இல்லாம, நான் சத்திரியன் அப்படின்ற இல்லாம, நான் சூத்திரன் அப்படின்னு இல்லாம, நான் வைசியன் இல்லாம, நான் பகவானால படைக்கப்பட்ட ஒரு நித்திய சேவகன், அந்த தன்மையில ஒருத்தன் செயல்படுறான்னு வச்சுங்களேன், அவன் கண்டிப்பா இங்க பிறகு வரைக்கும் போயிடும். அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி நான் தான் வசந்தவன் அப்படின்னு நினைச்சான்னா திரும்பவும் இதே பிறப்பு இறப்பு முதுமை நோயிலே இந்த சம்சார கடலாம் திரும்ப திரும்ப போயிடலாம். இந்த ராட்டினம் பாருங்க, அப்படியே சுத்தி தான் திரும்ப திரும்ப கீழே வந்து மேல போய் கீழே வந்து மேல போய் தான் இருக்கு. எங்க மேல போனா திருப்பி கீழே தான் வரணும். இது மத்தியம லோகம், இது துக்காலியும் இந்த இந்த பிரபஞ்சம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 22வது பதம். हरे कृष्ण। अनन्या चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्यभियुक्तानां योगं क्षेमं वमाम्यहम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற, அதாவது அனனிய பக்தியை என்னை நித்தியமாக வழிபடுவர்கள் அவர்கள் வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நான் பாவிக்கிறேன். எப்படி அற்புதமா சொல்றாரு பாருங்க. என் பையன் ஏன் இந்த மாதிரி சரியில்லை, ஏன் இந்த மாதிரி பண்றான், ஏன் இந்த மாதிரி போறான், ஏன் சரியா படிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அப்ப இதுதான் உதாரணம். பகவானுக்கு அனனிய பக்தி கொடுக்கும், அது பாதுகாப்பு கொடுக்குறாரு. அது உங்ககிட்ட இருக்கிற பொருளையும் பாதுகாப்பு கொடுக்குறாரு. அதான் சொல்றாரு பாரு, என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தோம் அவர்கள் இருப்பவற்றையும் காத்து நான் பாவிக்கின்றேன். இந்த ரூபம் தான் பரமாத்மா ரூபம். இதுதான் எல்லாருடையத்திலும் இருக்கிறார். இந்த ரூபத்தை தரிசித்துதாங்க நம்ம மலையை ஏறி எங்கெங்கயோ போறோம், சுத்தரம் வரோம், எங்கேயோ போறோம். வேற எங்கேயுமே போனோம் அவசியமே இல்லை. நம்முடைய பகவான் சைத்தன்ய சொல்றார், உனக்குள்ளேயே இந்த ரூபத்தில் தான் பகவான் இருக்கார். எல்லா ஜீவராசியத்திலும் இந்த பரமாத்மா ரூபத்தை தான் இருக்கார். இது 3வது விஷ்ணுவா சொல்லப்படுது. இந்த விஷ்ணு தான் எல்லார் உயரத்திலும் இருக்கிறார். அப்ப நம்ம எதுக்கு கோவில்லாம் போனோம்? அவசியமே இல்லையா? வீட்டுல உட்காந்துக்கிட்டே பகவான் மேல நம்பிக்கை வச்சு யார் மேலேயும் பொறாம இல்லாம நம்பிக்கையோட வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா உத்தம நிலை நம்ம அடைகிறோம் இல்லைங்களா? 23வது பதம் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அவரே பாதுகாக்கிறார், அவரே வளர்க்கிறார், அவரே அழிக்கிறார், அவரே
தடையும் உண்டாக்கினவற்றையும் எடுத்துக்கொள்ளவும் செய்கிறார் அவர் பகவான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு மாதா. ये अपन्य देवता भक्ता यजन्ते श्रद्धायान् विदाः ते अभिमाम् एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. ஹரே கிருஷ்ணா பிரபு. மற்ற தேவர்கள் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றன குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செயல்படும். வழிபாடு பண்றது தப்பு இல்லை, ஏன்னா தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது நாம எங்க வரோம், திரும்ப இங்கதான் வரோம். அப்ப நம்ம எதுக்கு அந்த மாதிரி வழிபாடு நம்ம பண்ணணும்? டைரக்டா பகவான் ஹரிபக்தியோட நாராயண வழிபட்டாவே போதுமே, இல்லைங்களா? அப்ப நம்ம பிறவியே கிடையாது, நம்ம வைகுந்தம் தானே போறோம். எல்லா ஜீவராசிகளும் ஏன் தேவர்கள் கூட சரி, ஏன் பிரம்மா கூட சரி, பிரம்ம சமயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. பிரம்மாவே சொல்றார், தேவர்கள் வழிபாடு பார்த்தீங்கன்னா இந்த கலிகாலத்துல நாங்க பிறக்கணும், பிறந்து பகவானை துதிபாடி அவர் லோகத்துக்கு போகணும்னு. ஏன்னா விராட் ரூபத்துல நம்ம பார்ப்போம் பாருங்களேன், எல்லா தேவர்களும் எல்லா ரிஷிகளும் பத்ம ரிஷிகளும் எல்லா ரிஷிகளுமே சரி ரொம்ப வருத்தப்படுறாங்க அவருடைய விராட் ரூபத்தை பார்த்து. ஏன்னா ரூபத்தை யாருமே பார்த்ததே கிடையாது, அவங்களே பார்த்தது கிடையாது. போய் கசிப முனிவரும் சரி, பிருகு முனிவரும் சரி, இவங்க எல்லாம் போய் தவம் இருக்க போனா 10,000 வருஷம் தவம் பண்ணுவாங்க, அப்போட பகவான் தரிசிக்க முடியாது. நமக்கு இந்த துவாதயுகத்துல கலியுகம் ஆரம்பிக்கிறது முன்னாடி பகவான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப அழகா படைக்கப்பட்டது இல்லாம அது விஸ்வரூபத்தை காட்டுறாரு. அப்ப நம்ம எப்படி யாரை வணங்கணும் பாருங்க நம்ம, இல்லைங்களா? தேவர்கள் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையிலே என்னை மட்டுமே வழிபடுகின்றனர் குந்தியின் மகனை. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். கால நேரம் விரையும் நமக்கு. இப்போ நம்ம தோர பாலகர் 2 பேர் இருந்தாங்க, யாரு? ஜெயா விஜயன். அவங்க ஒரு சாபத்தினால 7 பிறை வேணுமா, நான் 3 பிறை வேணுமான்னு கேட்கிறாரு பகவான். எனக்கு 7 பிறை வேணாம் பகவானே, 3 பிறை வந்தா போதுன்றாங்க. அப்ப 3 பிறவி நீ லோகத்துல இருந்தா என்ன கலங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கும், சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, என்ன பரவாயில்ல பகவானே, தொல்லை கொடுத்தாலும் பரவாயில்ல, உன்னை ஹரிபக்தர் நான் ஒரு நாத்திகம் பேசுவேன், உன்னை கொடுமைப்படுத்துறாம செய்வேன், உன்னுடைய பக்தர்கள் கொடுமைப்படுத்தினாலும் உன்னை நினைச்சுதான் நான் செய்கிறேன். அப்ப சதா நேரம் உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு 3மே போதும், 3 பிறவி போதும். 7 பிறவி 7 பிறவினா நான் கோடான கூட விஷயம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், தேவையில்லைன்னு. அது என்ன காரணம் பாருங்க. 3 பக்தி 3 வாட்டி நம்ம பிறவி எடுத்தாவது போதும் நினைக்கும் போது சீக்கிரமா பகவானை போய் தரிசிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் உண்மையான பிரேம பக்தி. அவன்தான் சிசுபாலன், அவங்கதான் இரணிகசிபு, அவன்தான் ராவணன், இது மாதிரி எல்லாம் வர்றாங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. விரிவா படிப்போம். 25வது பதம் மாதாஜி பிரபு படிங்க. யாந்தி தேவா விருதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவர்வதஹ பூதானி யாந்தி பூதஜ்யா யாந்தி மத்யாஜினோ அபிமாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேவர்களை வழிபடுகள் தேவலோகத்தில் பிறப்பர், தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்கள் வழிபடுகள் முன்னோர் லோகத்தில் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிலே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுவர்கள் என்னுடன் வாழ்வார். அதுதானே உண்மை, இல்லைங்களா? நம்ம என்ன விதை வைக்கிறோமோ அதுதான் நமக்கு இதா கிடைக்கும். நம்ம என்ன பாவம் பண்றோமோ அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் கிடைக்கும். என்ன புண்ணியம் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிடைக்கும், இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படி என்ன வழிபாடு பண்றோமோ அதுக்கேற்ற வழிபாடு தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதெல்லாம் பகவான் சொல்றாரு. இயற்கையும் கொடுக்குறாரு, ஆன்மீகத்தையும் கொடுக்குறாரு. அந்த இயற்கையை எப்படி நீ எப்படி இருக்கணும், பௌதிகத்தோட எப்படி இருக்கலாம், கருமையா இருந்தாலும் பௌதிகத்துல இருக்கும் போது என்ன நினைச்சு நீ செய்யும் போது கண்டிப்பாக முக்தி அடைவான்றார். உன் செயல் எல்லாமே பூர்ண அடைகின்றார். நீ பௌதிகத்துல வாழு, நான் வேணான்னு சொல்லல, ஆனா என்னோட ஞானத்தோட வாழுன்றார், ஆன்மீக ஞானத்தோட வாழ்றார். அப்ப அது போல நாம தேவர்கள் வழிபாடு பண்ணா தேவர்கள் தான் பிறப்போம், தேவலோகம் தான் போய் போகணும். முன்னோர்கள் வழிபடா பித்ருலோகம் தான் நம்ம போவோம். பூதங்களை வழிபடும் போது அகலபாதாரம் தான் நமக்கு. ஆனா பகவானை வழிபடும் போது வைகுந்தம் தான் நமக்கு. வைகுந்தம் போனா திருப்பி நமக்கு பிறவியே கிடையாது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல நேற்று ஒரு சின்ன ஒரு கதை கூட நம்ம சொன்னோம். நம்ம ஒரு சின்ன கதை, என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, யாதின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முனி இருக்கிறார். அந்த முனி என்ன பண்றாரு, ஒரு சக்கரவர்த்தி, அவரு ஒரு நல்ல அரசாட்சி கொடுக்கிறார். நல்ல அற்புதமான அரசாட்சி கொடுக்கிறார். ஒரு அரசாணை குடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பண்றாரு. எல்லா மக்களுக்கு எல்லாம் நிறைய செலவெல்லாம் எல்லா பாடசாலை வைக்கிறார், என்னென்னமோ செய்யறார். ரொம்ப அற்புதமா மக்களுக்கு தொண்டு பண்றாரு. தொண்டு பண்ண பிறகு அவருக்கு பாத்தீங்கன்னா பிரம்மன் ரொம்ப தவறா சொல்லிட்டேன், இவரு இந்திரனுக்கு
சமமாக அவருக்கு ஒரு சிம்மாசனம் கிடைக்குது. ஏன்னா நிறைய புண்ணிய காரியம் பண்ணியிருக்கனால. புண்ணிய காரியம் பண்ணாலும் அவருக்கு இந்திரலோகத்துல சொர்க்கலோகத்துல அவருக்கு ஒரு சேரை போட்டு இந்திரனுக்கு சமமாக உட்கார வச்சிருக்காங்க. உடனே அவரு பாக்குறாரு, ஆஹா இந்திரன் பாக்குறான். ஏன்னா அது எப்பவுமே அதுவும் அப்படிதான். இவன் பூமி எப்படி அதே மாதிரிதான் அந்த லோகமும் அப்படிதான். இவனை எப்படியாவது இங்க இருந்து தேத்தி விட்டணுமே, இல்ல நமக்கே ஆப்பு வச்சிருவானா இவன் அப்படின்னு நினைக்கிறாரு. யாரு? இவரு இந்திரன். அப்போ உடனே பிரகசிதி அவரு குரு கிட்ட போய் சொல்றார். பிரகசிதி சொல்றார், இவனை எப்படியாவது காலி பண்ணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு. உடனே அவரு ஒரு ரகசியம் சொல்றாரு. யாருக்கிட்ட? இந்திரன் கிட்ட. சொன்ன இந்திரன் சரி ஓகே அப்படி அவனு மேல அப்படி ஒரு 1000 லைட் பல்பு மாதிரி முகம் பேசு இதாயிடுச்சு. உடனே காலையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னைக்கு என்ன பண்ணா, அந்த மன்னர் வந்து போயிட்டார். போயிட்டு சரி நாளைக்கு காலைல வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டு மறுநாள் காலைல வர்றார். வந்து சபையில வர வீரனோட போட்டு டாக்குன்னு வீரனோட போட்டு வர்றார். அவரு சிம்மாசனம் பக்கத்துல போட்டிருக்காங்களே இந்திரலோகத்துல, இந்திர சேரு பாதுல போட்டாச்சு. போறாரு சிம்மாசனம் உட்காராரு. உட்கார்ந்தவனே இந்திரன் கேட்கறான், நைஸா கேட்கறான் இந்திரன், நீ என்ன புண்ணியம் பண்ண? உனக்கு எனக்கு நிகராக ஒரு சேரை கொடுத்துருக்காங்களே, நீ என்ன புண்ணியம் பண்ண அப்படின்னு. நான் பண்ண மாதிரி யாருமே இந்த வையகத்துல பண்ணல, பூலோகத்துல யாருமே நான் பண்ணல. அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். மாட்டுக்கு நான் தானம் கொடுத்த கோமாதாக்கு பாத்தீங்கன்னா அந்த கம்புல கூட வைரம் வைடூரியம் தங்கங்கள்லாம் பதிச்சு வச்சு நான் தானம் கொடுத்தேன் அப்படின்றான். அப்படியா, அவ்வளவு அற்புதம் பண்ணீங்களான்னு. இது மாத்திரம் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல யாருமே செய்யக்கூடிய செயலை நான் பண்ணேன், தானம் கொடுத்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சொன்ன உடனே அவன் உட்காந்த சேர் பெஞ்சு ஆட்டம் காண ஆரம்பிச்சிச்சு. டக டகன்னு ஆரம்பிச்சு. இன்னும் அவரை பத்தி தற்பெருமையா பேச ஆரம்பிச்சோன்னா சேர் டப்புன்னு வந்து கீழே ஊந்துட்டான். அந்த மண்ணு கீழே ஊந்துட்டான். விழுந்த உடனே குரு சொல்றார், இந்திரலோகத்து குரு பிரகசி சொல்றார், ஐயா இனி இந்த லோகத்துல நீ பெரிய இருக்க முடியாது, சொர்க்கம் இருக்க முடியாது, நீ திருப்பி அந்த உன் நாட்டுக்கு தான் போகணும், உங்க லோகத்துக்கு தான் போகணுன்றார். அங்க தெத்தி விட்டாங்க, அவர் சொர்க்கம் தெத்தி விட்டாங்க. கீழே வந்துட்டாரு. அவர் கீழே வந்து விழுறாரு. தொப்புன்னு கீழே விழுறாரு. கீழே விழும்போது பாத்தீங்கன்னா அந்த மன்னரோட ஆட்சி பண்ண இடத்துல அவருடைய கொள்ளு பேரன் சாட்சி அங்க வந்து யாகுண்டம் போட்டு உட்காந்துக்கிறான். அவருடைய கொள்ளு பேரன். உடனே இவனு கீழே வந்து பாரு, அவர் நாட்டுல வந்து பார்த்தா இது மாதிரி அவன் பேரன் கொள்ளு பேரன் வந்து யாகுண்டம் வச்சு பண்ணிட்டு இருக்கான். என்னடா யாரான்னு கேட்டா, நான் தான் அவன் தாத்தா, அவன் கொள்ளு பேரன் அப்படின்றான். அப்ப என் மகெல்லாம் எங்கடா போனானுங்க எல்லாம்? நீ எப்போ போன, எப்போ வந்த? நீ இந்திரலோகத்துல நீ சுகமா இருப்ப நாங்க நினைச்சிருந்தோம், இங்க வந்து திருப்பி விழுந்து கிடக்குறியா அப்படின்னு. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, அந்த 2 நாள் தான் அங்க இந்திரலோகத்துல இருந்தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா 2-3 வம்சம் மாறி போச்சு. இதுதான் அங்க தேவ காலம் அது. இங்க நம்ம காலம் வேற. அப்ப இங்க விழுந்து கடந்த உடனே அந்த பேரன் சொல்றான், கொள்ளு பேரன் சொல்றான், நீ பகவான் ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லியிருந்தீன்னா நீ வைகுந்தம் போயிருப்ப. வைகுந்தம் போன திருப்பி இங்க இருந்து விட மாட்டேன். நாங்களும் தேடி வந்திருப்போம். நீ வந்து தேவர்கள் வழிபாடு பண்ண, தானம் கொடுக்குற, தற்பெருமையா தானம் கொடுத்த, தற்பெருமையா நடந்துகிட்ட. ஏன்னா அந்த ஞானம் நம்மளை பந்தப்படுத்தும். தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது அந்த ஞானம் நம்மளை பந்தப்படுத்தும். ஆனா அதே வைகுந்த பகவானை நினைச்சு நம்ம பண்ணும்போது வைகுந்தம் பண்ண திரும்பி நம்ம பிறவி கிடையாது. சரஸ்வர நாமத்துல இந்த கதை சொல்லப்படும். அது மாதிரி நாம எப்படி வழிபாடு பண்ணோம் பாருங்க. தேவர்கள் வழிபாடு பண்ணால் ஒரு இடத்துல நம்ம பந்தப்படுவோம். அதே முன்னோர் வழிபாடு பண்ணாலும் சரி, பித்ருலோகம் தான் போகும், திரும்ப இங்கதான் வரும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 26வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ராம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தாய பிரயச்சதி தத் அஹம் பக்த யுபஹ்ருதம் அஷ்னாமி பிரியதாத்மனஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்புடன் பக்தியுடன் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு நீரோ அளித்து அதனை நான் ஏற்கிறேன். இப்ப இந்த பிரபுஜி பாருங்க, அழகா என்ன பண்றார், பகவானுக்கு பிரசாதம் பண்ணி நிறைய பிரசாதம் வச்சு படைச்சு ஒரு கிளாஸ்ல அழகா பால் அமிர்தம் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து அவரு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றார். இல்லையா? நாம அது மாதிரி வசதி இல்லைனாலும் பரவாயில்லை, வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு தென்னை ஓட்டுல ஒரு தண்ணி ஊற்றி வச்சாவே போதும் பகவானுக்கு. அதுல ஒரு சின்ன ஒரு இலை போட்டாவே போதும், துளசி இலை போட்டாவே போதும். அதை பகவான் அழகா அற்புதமா ஆக்குவார். அதை மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுன பகவானுக்கு வர்றாரு. எங்க வர்றாரு? அஸ்தினாபுரத்துக்கு வர்றாரு. அனுப்புறாங்க. யாரு? யுதிஷ்ட மகாராஜா அனுப்புறான். போய் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வா, இந்த நாள்ல இந்த டைம்ல நாங்க போர் பண்ண போறோம், போர் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு போய் அனுப்புறாங்க. உடனே இவர் வர்றாரு. வர இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் காலைல அங்க சபையை கூடணும்.
அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, சரி நாளைக்கு தான் சபை கூட போய் எங்க தங்க போறீங்க அப்படின்னு. உடனே இவன் துரியோதனன் என்ன பண்றான், சகுனி என்ன பண்றானுங்க, தில்லுமுள்ளு பண்றானுங்க. ஆனா பகவானுக்கு இல்லையா, அது எந்தமாச்சு அவர் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, நான் விதுர மாளிகையிலே தங்குறேன்றாரு. அவர் விதுர மாளிகையில போன உடனே அங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாதாரண ஒரு பிரசாதம் தான் சாப்பிடுறாங்க. ஒரு சப்பாத்தி ஒரு கீரை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு இருக்காங்க. உடனே பகவான் சொல்றாரு, என்ன இப்படிதான் சாப்பிடுவீங்களா, இதுதான் பிரசாதமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னா வந்து திரௌபதிக்கு நடந்த விஷயத்தினால நாங்க யாருமே சரியாவே உணவு உண்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விதுரரோட மனைவி சொல்றாங்க. அப்ப விதுரரே ஆச்சரியப்படுறாரு. அப்ப உடனே பகவான் சொல்றாரு, சரி முடிஞ்சு போச்சு, இதை பத்தி பேச வேண்டாம். அந்த அந்த பிரசாதம் எல்லாம் அந்த ஒரு சப்பாத்தியை கொடுக்குறாங்க. அது பகவான் ரொம்ப அற்புதமா மாயத்தால பண்றாரு. ஒரு லட்டா உருவாக்குறாரு, ஒரு அந்த அம்மாவுக்கு ஒரு அல்வா உருவாக்குறாரு, இவங்களுக்கு ஒரு பிரசாதமா ஒரு ஸ்வீட்டா அப்படியே அழகா உருவாக்குறாரு. ஏன்னா பகவான் அப்படிதான் சாப்பிடுற விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிடுவார். அலங்காரம் பண்றதுலயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அலங்காரம். நாம ஒரு இலையை கொடுத்தாவே போதும், துளசி இலை கொடுத்தீங்கன்னா போதும், அவ்வளவு 21 டிஷ்ஷை உருவாக்கி கொடுத்துருவார். அத மாதிரி அற்புதமா சாப்பிடுவார் பகவான். அவரை நினைச்சாவே போதும். அதான் சொல்றாரு, அன்புடன் பகவானுக்கு அன்புடன் பிரேமத்தோட ஒருவன் ஒரு இலைய வச்சா போதும், அதுவும் அற்புதமா 101 டிஷ் வச்சா மாதிரி பகவானுக்கு அவருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அன்பு கொடுத்து வைக்கிறோம். என்கிட்ட ஒண்ணு இல்லை பகவானே நீ சொல்லவும் வேணாம், நீங்க நினைச்சாவே போதும் அவருக்கு, இல்லைங்களா? ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு நீரோ அளித்தாலே போதும், அதை பகவான் ஏற்கிறார். 27வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। यत्रोषि यशश्नासि यज्जिहोषि तथासि यत्तपस्यसि कौन्तेय तत्पुरुष्व मत् अर्पणम्। हरे कृष्ण। மகனே, எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் கொடுக்கிறாயோ, எந்த தவம் எல்லாம் செய்கிறாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயா. ஒண்ணு இல்லைங்க, காலையில இருந்து என்னெல்லாம் வேலை செய்யறீங்களோ அகர்ம பணி விகர்ம கடிபரு, வேத சட்டங்கள் எதிர்மாறியான பொருள் இல்ல, வேத சட்டத்துக்கு சார்ந்த மாதிரி நீ செய்யற செயல் எல்லாமே செஞ்சுட்ட பிறகு நைட்ல தூங்கும் போது ஒரு ஜலம் வச்சுக்கிட்டு கையில 3 வாட்டி ஸ்தலம் பண்ணிட்டு பகவானுக்கு பூமி மாதா கொடுத்துட்டு கங்கையை நினைச்சிட்டு விட்டுட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த செயல் எல்லா செயலுமே இன்னைக்கு செஞ்ச செயல் எல்லாமே பகவானுக்கே அர்ப்பணம், அர்ப்பணம் அஸ்து அப்படின்னு சொல்லி பட்டு பாருங்களேன், அவ்வளவு அழகா நித்திரை வரும். எல்லா செயலுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுங்க, அவருக்கு ஒப்படைங்க. அந்த மாதிரி ஒப்படைக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பாவமே செஞ்ச அந்த பாவத்தை பகவான் எடுத்துக்கிறார். ஏன்னா என்னோட பக்தன் பாவம் செய்ய மாட்டான், யாராலும் தூண்டப்பட்டாலும் செய்ய மாட்டான். அப்படி இருந்தாலும் அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன். அதை பத்தி ஒரு டீப்பா சொல்லணும்னா நிறைய டைம் இல்லை நமக்கு, இப்பவே டைம் ஆகிப்போச்சு இல்லைங்களா? நம்ம லெவல் 2ல ரொம்ப விரிவா படிக்கலாம். என்ன சொல்றாரு பாருங்க, நீ எதையெல்லாம் செய்கிறாயோ, நீ எதையெல்லாம் உண்ணுகிறாயோ, நீ எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாய், எந்த தவங்கள்லாம் நீ செய்கிறாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயா. இல்லைங்களா? 29வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। समोम अहम सर्वभूतेषु न मे त्वेषाय अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्ताय मयि ते देषु साभ्यहम्। हरे कृष्ण। நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதில்லை. சொல்லிட்டாரு பார்த்தீங்களா பகவான்? ஃபர்ஸ்ட் அடியே பாருங்க, அவர் யாருக்கிட்டையுமே பாரபட்சம் காட்ட மாட்டார். அவ சண்டால நாய தின்பவனா இருந்தாலும் சரி, சண்டால புத்தியா இருந்தாலும் சரி, அவனும் என்னுடைய அம்சம் தான். ஏன் மலத்துக்குள்ள புழு இருக்கு பாத்தீங்களா, நண்டு இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ளேயும் நான் இருக்கேன், அதுவும் என்னுடைய அம்சம்ன்ற. நான் யாரிடம் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதே இல்லை. இவன் நல்லா ஸ்லோகம் படிக்கிறான், இவன் சுத்தமா படிக்க வராது, இவன் பெரிய பணக்காரன், இவன் ஏழை, அந்த தன்மையே பகவானுக்கு கிடையாது. ஏன்னா அவர் தானே ஆதி அந்தமா இருக்காரு, பாட்டனுக்கு பாட்டன் இல்லையா அவரு. நான் அனைவருக்கும் சமமானவன் ஆகினும் பக்துடைய எனக்கு அன்பு தொண்டு புரியும் யாராயினும் அவன் எனது நண்பன்றார். அவ்வளவு அற்புதமா சொல்றாரு. அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன். அவர் என்ன பாக்குறாரா, நீ வசதி படிச்சவன், நீ பிச்சைக்காரன், நீ ஏழை, நீ பணக்காரன், நீ அறிவுடையவன், நீ அறிவு இல்லை நினைக்கிறாரா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே சமமாக நினைப்பவர் பகவான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 30வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। अभिषेतु दुराचारो भजते माम् अनन्यपाक् साधुरेव समन्तव्यः सम्यक् व्यवसितो हि सः। हरे कृष्ण। ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டை பிழையாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும், ஏனெனில் அவன் எனது தீர்க்கமான திடமாக உள்ளான்றார். ஏன்னா அனன்யா பக்தியிலும் மேக்சிமம் தவறே செய்ய மாட்டாங்க, தீங்கே செய்ய மாட்டாங்க. மத்தவங்க கண்ணுக்கு தீங்கு தெரிஞ்சா கூட சரி,
அது பாவமே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னு வச்சுங்களேன். இப்ப நான் வந்து ஒரு ஆள் நல்ல அனனிய பக்தி கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க ஒரு அனனிய பக்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. பகவானை பத்தி பாராயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நான் பௌதிக கண்ணத்தோட இருக்கேன். பௌதிக கண்ணோடதுல இவன் என்னென்னமோ வளர்ந்துக்கிறான், என்னமோ தப்பு பண்ணிட்டு இருக்கான், என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கானே, எதிர்மறையா சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு நான் தவறா நினைக்கிறேன் உங்களை. நீங்க அனனிய பக்தியில பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு ஆனா நான் தவறு செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு தவறா சொல்றேன். நான் பாவத்தை உண்டு பண்றேன். நான் ஒரு பாவத்தை உண்டு பண்றேன். அதுக்கு காரணம் யாருன்னு பாருங்களேன். பக்தி கொடுக்குற நீங்க தான். அந்த பாவத்தை நான் உண்டாக்குறேன். நான் தான் செய்யறேன் அந்த பாவத்தை. ஆனா அதுக்கு காரணம் யாருன்னா நீங்க தான். உங்களை வச்சுதானே அந்த பாவத்தை நான் செய்யறேன். அப்ப நான் செய்யற பாதி பாவம் உங்களையும் வந்து சேரும். அப்போ அவங்களும் பாவக்காரனா ஆறான்ல. அவன் ஆனா வந்து அனனிய பக்தி கொடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி அந்த பாவம் சேரும்? இதுதான் வேத விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்துல அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அவன் அனனிய பக்தி நீ கொடுத்துட்டு இருக்க, நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு பாவம் வந்து சேராது. உங்களை வந்து நான் தப்பு செய்யறதுனால அந்த பாவம் உங்களை வந்து சேராது. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, அந்த பாவத்தை நான் போக்குறேன்ற. நீ காரணமா இருக்கலாம். ஆனா அதுக்கு அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன்ற. அப்போ நம்ம எப்படி செயல்பாடு இருக்கணும் பாருங்க. அதே பௌதிக கணத்துல நம்ம தவறு செய்யும் போது அந்த தவறை நாம தான் அனுபவிக்கிறோம். அது ஆன்மீகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த தவறை பகவானே ஏத்துக்கிறார். அதுதான் சொல்றாரு. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொன்று பிழையினால் ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும். ஏன்னா அவன் அது மாதிரி செய்ய மாட்டான். மத்தவன் கண்ணோட்டத்துல பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கும்போது தவறாதான் தெரியும். ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. கீழே வந்து மண்ணை தரையில போட்டு சுத்தப்படுத்திட்டு அங்க தரையில போட்டு சாப்பிடுவாங்க. சாப்பாடு சாப்பிடுவாங்க. எல்லாம் ஒரு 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 உயர்நிலை உள்ள அதிகாரிகளும் சரி, ஒரு உயர்நிலை ஒரு உள்ளம் சரி, என்னப்பா சாப்பாடை வந்து தரையில போட்டு சாப்பிடுறாங்க அப்படின்னு. அவன் செய்யறது பக்தியில செய்யறான். பகவான் நினைச்சு செய்யறான். அவன் தண்டனை அனுபவிக்கிறான். ஆனா நாம என்ன சொல்றோம்? அவனுக்கு ஏளனமா பாக்குறோம். அப்ப நம்ம அதை பாவத்தை உண்டாக்குறோம் இல்லைங்களா? அவனோட பக்தி இருக்கு. அதை யாருமே நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அதுதான் சொல்றாரு. அவன் ஒரு சாதுவாதான் நம்ம கருத வேணும்னு சொல்ல போறாரு இல்லைங்களா? 31வது பதம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत शांति निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति। हरे कृष्ण। அவன் வெகு பிறவியில் தர்மவானாகிய நிச்சயமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவத் பக்தர்கள் என்னைக்குமே அழிவே கிடையாது. அழிவுன்னா எங்க போவாங்க? பகவான் கிட்ட தான் போவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 32வது பதம் மாட்டாங்க. हरे कृष्ण। मां हि पार्थ स्व वियपश्रितै यो ये अभिस्यु बापयोनयः सूर्यो यो वैश्या सदा शूद्रास् ते अभियान्ति परां गतिम्। हरे कृष्ण। மகனே, பெண்கள், வைசியர், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவள் யாரா இருந்தாலும் என்னிடம் சரணடைவார்கள், பரமகதி அடைய முடியும். இங்க பாருங்க, இந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களும் சரி, வைசியரும் சரி, சூத்திரர்களும் சரி, கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் சரி, யாரா இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்கள் பரமகதி அடைய முடியும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா இதுல யாரு உயர்ந்தவன், யார் தாழ்ந்தவன்? எல்லாருமே ஒரு நிலைதான். எந்த வர்ணங்களும் சரி, எந்த ஜீவராசியும் சரி, பகவானுக்கு எல்லாமே சமந்தான். நான் சொல்லுவேன், ஒருத்தன் நான் தான் உயர்ந்தவன், நான் இந்த குளத்துல பிறந்துட்டேன், நான் ஒருத்தன் இந்த குளத்துல பிறந்துட்டேன் அப்படின்னு காலை தூக்கி நடப்பான். அதெல்லாம் பகவானுக்கிட்ட கிடையாது. பகவானுக்கு எல்லாருக்குமே சமமானவன் தான். உன்னுடைய செயலை நீ கரெக்டா செஞ்சின்னா நீ எனக்கு பிரியமானவன்ற இல்லைங்களா? அவன் தான் பரமகதி அடைய முடியும். 34வது பதம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। मन्मना भवत् मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु मामवश्यसि युक्तैवैवम् आत्मानं परायणः। हरे कृष्ण। உனது மனதை எப்பொழுதும் என்னில் பற்றிய சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லாயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் என்றார் பகவான் இல்லைங்களா? பகவான் சதா நேரமும் உட்கார்ந்தாலும், எழுந்தாலும், நின்னாலும், படுத்தாலும், தூங்கினாலும், எங்க போனாலும் பகவான் ஹரிகிருஷ்ண நாமத்தை சொல்லிட்டே இருக்கு. கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா அப்படின்னு நம்ம பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா போதும். அவரை வந்தனை செஞ்சிருந்தா, அவரை வழிபாடு பண்ணாவே போதும். கண்டிப்பாக பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா இறக்கும் தருவாயில நாமத்தை சொல்லும் போது எங்க போவோம்? பகவானுடைய வைகுண்டம் தான் போகும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். பகவத் ஐஸ்வர்ய ஞானத்துல 1ல இருந்து 10வது ராஜ வித்யா ராஜ குவி யோகத்தை ரொம்ப அழகா பகவான் நமக்கு கொடுத்தார். பகவான் கிருஷ்ணரை அணுகும் வழிகளை நம்ம 11ல இருந்து 25 வரைக்கும் படித்தோம்.
26, 37 பகவானுடைய பிரத்யோக பக்தி, இனிமையான பக்தி நமக்கு. பஞ்சகல்பத்தராய் கிருப பாவனி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார் श्रीवासादि गौरभक्त वृंद की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम